श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाहृदि ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां भयग्रीवम् उपास्महे रामानुजदयाभद्रं ज्ञानवैराग्यभूषणम् श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् यो नित्यमच्युतभुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविद्धस्ताशेषकल्मषः वस्तुतामुपयातोऽहं यामुनेयं नमामि तम् 31th श्लोकं 9th चाप्टर् क्षिप्रं भवति धर्मात्मा क्षिप्रं भवति धर्मात्मा क्षिप्रं भवति धर्मात्मा शश्वच्छान्तिं निगच्छति शश्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि कौन्तेय प्रतिजानीहि मे भक्तः प्रणश्यति मे भक्तः प्रणश्यति मां हि पार्थ व्यपाश्रित्य येऽपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्राः तेऽपि यान्ति परां गतिम् किं पुनर्ब्राह्मणाः पुण्याः भक्ता राजर्षयस्तथा अनित्यमसुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम् मन्मना भव मद्भक्तो मध्याजी मां नमस्कुरु मामे वैष्यसि युक्त्वैवम् मामे वैष्यसि युक्त्वै आत्मानं मत्परायणः ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीता उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे राजविद्या राजगुह्ययो योग योगो नाम नवमोऽध्यायः अथ दशमोऽध्यायः श्रीभगवानुवाच अर्थः पचल श्रीभगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः शृणु मे परमं वचः
yatteham priyamanaya yatteham priyamanaya yatteham priyamanaya bhakshyami hitakamyaya bhakshyami hitakamyaya bhakshyami hitakamyaya name vidussuraganaha name vidussuraganaha name Prabhavam namaharshayah Prabhavam namaharshayah Prabhavam namaharshayah Ahamadirhi devana Ahamadirhi devana Ahamadirhi devana Maharshinam cha sarvashah Maharshinam cha sarvashah Maharshinam cha sarvashah Yomam ajam anadincha Yomam ajam anadincha Yomam ajam anadincha Veti loka maheshwaram Veti loka maheshwaram Veti loka maheshwaram Asam mudhas samartyeshu Asam mudhas samartyeshu Asam mudhas samartyeshu Sarva papai pramuchyate Sarva papai pramuchyate Sarva papai pramuchyate Buddhir jnanam asammohah Buddhir jnanam asammohah Buddhir jnanam asammohah Shama satyam damah shamah Shama satyam damah shamah Sukham dukham bhavo bhavo Sukham dukham bhavo bhavo Sukham dukham bhavo bhavo Bhayam cha bhayameva cha Bhayam cha bhayameva cha Bhayam cha bhayameva cha Ahimsa samatat samata tushtihi Ahimsa samata tushtihi Ahimsa samata Tapodanam yasho yashah Tapodanam yasho yashah Tapodanam yasho yashah Bhavanti bhava bhutanam Bhavanti bhava bhutanam Bhavanti bhava bhutanam Matta yeva prithak vidhah Matta yeva prithak vidhah Matta yeva prithak vidhah Maharshayas Sapta Purve Maharshayas Sapta Purve Maharshayas Sapta Purve Chatvaro Manavastatha Chatvaro Manavastatha Chatvaro Manavastatha Madbhava Manasa Jataha Madbhava Manasa Jataha Madbhava Manasa Yesham lokai maaf prajaha Yesham lokai maaf prajaha Yesham lokai maaf prajaha Yetam vibhutim yogam cha Yetam vibhutim yogam cha Yetam vibhutim yogam cha Mama yo veti tatpataha Mama yo veti tatpataha Mama yo veti Sovikampena yogena Sovikampena yogena Sovikampena yogena Yujyate natra samshayah Yujyate natra samshayah Yujyate natra samshayah Aham sarvasya prabhavah Aham sarvasya prabhavah Sarvam pravartate Matta sarvam pravartate Matta sarvam pravartate Iti matva bhajante maam Iti matva bhajante maam Iti matva bhajante maam Buddha bhava samanvita Buddha bhava samanvita Buddha bhava Machitta maggata pranaha Machitta maggata pranaha
Bodhayantah parah parasparam. Bodhayantah parasparam. Kathayantascha mam nityam. Kathayantascha mam nityam. Dushyanti cha ramanti cha. Dushyanti cha ramanti cha. Dushyanti cha ramanti cha. Tesham satata yuktana. Tesham satata yuktana. Tesham satata yuktana. Bhajatam priti purvakam. Bhajatam priti purvakam. Bhajatam priti purvakam. Dadami buddhi yogam tam. Dadami buddhi yogam tam. Dadami buddhi yogam tam. Yena mam upayanti te. Yena mam upayanti te. Yena mam upayanti te. Tesham. No, murchilla. Ena Bhagavan vachana muriyadu. 11 murchilla. Tesham yevanukam partham. Tesham yevanukam partham. Tesham yevanukam partham. Aham ajnanajam tamaha. Aham ajnanajam tamaha. Aham ajnanajam tamaha. Nashayam yatma bhavastaha. Nashayam yatma bhavastaha. Nashayam yatma bhavastaha. Jnana deepena bhasvata. Jnana deepena bhasvata. Jnana deepena bhasvata. அவருடைய பகவான் வாச்சாக்கு இந்த பதம் வந்துடுறது. அடுத்த அர்ஜுன வாச்சாலும் ஆரம்பிச்சிடலாம். வந்து 31 30வது அத்தியாயம். இதில் வந்து பக்தி யோகத்தை விஸ்தரிச்சுருக்க. பக்தி யோகம் எப்படி பண்ணணும் இல்லையா? எத் கரோஷி எதாசி எஜ்ஜுகோஷி திதாசி அது எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷு மதர்ப்பணம். 320 அதான் சொல்லிட்டு வந்தார். சொல்லிட்டு வந்து 30வது ஸ்லோகத்தில் சுவாரஸ்யமாக ஒன்று சொன்னார். அப்பிச்சேத் சுதிராச்சாரோ பஜதே மாம் அனன்ய பாக் சாதுரேவ சமந்தவிய சமயக் வியவசித்தோஹி சகன்னு சொன்னார். என்ன சொல்றாருன்னா, சுதுராச்சாரோ துராச்சாரா சுதுராச்சாரா. பொதுவாக செய்ய வேண்டியதுன்னு ஒன்று இருக்கு, செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் அது துராச்சாரம். செய்யறத செஞ்சுட்டு இருக்கார், செய்யக்கூடாதுன்னு பண்ணாலும் துராச்சாரம் தான். ரிவர்ஸ் தான், துராச்சாரம் தான். செய்ய பண்ண வேண்டியதையும் பண்ணலை, பண்ணக்கூடாதையும் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா சுதுராச்சாரம். அப்படின்னா கெட்டவன்ல இன்னும் ரொம்ப கெட்டவன், மிகவும் கெட்டவன்ற மாதிரி அர்த்தமாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவனாக இருந்து இருந்துன்னு அர்த்தம். இருந்துட்டு போன வாரமே பார்த்தோம், அதாவது ரெண்டு விஷயங்கள் ஒன்றா இருக்க முடியாது, எண்ணெயும் ஜலமும் ஒரு இருக்க முடியாது இல்லையா? அப்போ சுதுராச்சாரம் ஒருத்தருடைய பக்தராக இருக்க முடியாது. என்ன தாத்பரியம் கேட்டால், அவள்கிட்ட பாஸ்ட் பார்க்கச்சு, அப்படி இருந்தாலும் அவளுக்கு பக்தின்ற ஒன்று அவ பக்தால ஆயிட்டானா அவளும் சாதுகு. சாதுரேவ சமந்தவியா, இவன் தானே இப்படி இருந்தவன் தானே, நம்ம நிராகரிக்க முடியாது, நிராகரிக்கக்கூடாதுங்கிற அதான். ரிஷி மூலம் நதி மூலம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாள். ரிஷி ஆயாச்சு, ரிஷி ஆயாச்சு, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். ஞானினா ஞானி, அவ்வளோதான். அது நான் இதாக சொல்ல வந்த கதைகள் தான் நிறைய சச்சரித்திரங்கள்லாம் இருக்குது. எல்லா இதுலேயும் பார்த்தோம்னா முன்னாடி எப்படியோ இருந்திருப்பாள், ஆனால் பின்னாடி அவளுக்கு ஞானம் ஏற்பட்டோன்னு ஞானியாக இருந்துட்டுருப்பாள். இப்போ அவளுக்கு திடம்படுத்துறதுக்காக 31வது ஸ்லோகத்தை சொல்கிறார். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா. க்ஷிப்ரம், க்ஷிப்ரம்னா குயிக்கா. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வச்சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷதின்ற. அப்படிப்பட்டவன் இருக்கானே, சுதுராச்சாரனாக இருந்துட்டு அவன் பக்தனாக போயிட்டான்னா அவன் தர்மாத்மாவாக உடனே ஆகிறான்னு அர்த்தம். காலதாமதம் இருக்காது. ஏன்னா பக்தன் ஆகிட்டான்னா என்னுடைய அனுகிரகத்தினால உடனேவே அவன் தர்மாத்மாவும் ஆகிடும். சஸ்வத் சாந்தி நிகச்சதி,
ஒரு நிரந்தரமான ஒரு அமைதியை அடைகிறான். அதுக்கு மேலே சொல்கிறார் கௌந்தேய பிரதிஜானிகி. பிரதிஜானிகின்னு சொன்னால் பிரதிஜா பண்ணுறதுன்னு சொல்கிறோம். பிரதிஜா பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணுறது, பிரதிஜா பண்ணுறதுனா ப்ராமிஸ் பண்ணுறது. அதுக்கு அர்ஜுனனை பார்த்து பகவான் சொல்கிறார் நீயே ப்ராமிஸ் பண்ண, நீ தைரியமாக ப்ராமிஸ் பண்ணலாம். என்னென்ன? நமே பக்த பிரணஷதி, என்னுடைய பக்தன் நாசத்தை அடைய மாட்டான். அதாவது அவனுடைய பக்தி நாசத்தை அடையாது. ஏன்னா எப்பயுமே நமக்கு யாருக்கும் அழிவுன்றதே கிடையாது, அவனோட பக்தி பக்தனாகவே இருப்பான்னு தாத்பரியம். இதை நீயே ப்ராமிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற, ஏன் பகவான் ப்ராமிஸ், நான் ப்ராமிஸ் பண்ணேன்னு சொல்லலை. பற்றி ஜானிகி அப்படின்னா மத்தியம புருஷன், இது நீயே பண்ணலான்ற. ஏன் பண்ணலான்னா பகவானுக்கு இன்னொரு அச்சுதன்ற பெயர் இருக்குது. என்னென்னா தன்னுடைய சபதத்தை கூட பக்தனுடைய சபதத்துக்காக விட்டு கொடுப்பான். அது சுவாமி உத்தம சுவாமி எழுதுற. இதை பீஷ்மன், பீஷ்ம கிருஷ்ண இதில் பார்க்கச்சே, பீஷ்மன் ஒரு கிருஷ்ணன் முதல்ல பிரதிஜை பண்ணுறார் துரியோதனனுக்கு, நான் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்கிறார். பீஷ்மன் என்ன பண்ணுறார், அப்படியே கிருஷ்ணன் சொன்னால் நான் அவன் ஆயுதத்தை எடுக்க வைக்கிறேன்னு சபதம் பண்ணார். இப்போ பகவானோட சபதம் ஒரு பக்கம், பக்தனோட சபதம் ஒரு பக்கம். கடைசியில் பீஷ்மன் என்ன பண்ணாருன்னா பகவானை சக்கரத்தை ஏந்த வச்சுட்டார், தேரோட சக்கரத்தை. ஆக்சுவலி பகவான் தான் தூக்கினான். ஏன் தூக்கினான்னா தன்னுடைய பிரதிஜையானது சத்தியசங்கல்பமாக இருக்கோ இல்லையோ போட்டு பரவாயில்ல, ஆனால் தன்னுடைய பக்தனோட பிரதிஜையானது என்றைக்கும் அவன் கைவிட மாட்டான். அதனால் சொல்கிறார் நீ என் பக்தன், நீ ப்ராமிஸ் பண்ணு அப்படிங்கிற. ஏன்னா நான் என்னோடய ப்ராமிஸை காப்பாற்றணும் இல்லையோ, கண்டிப்பாக உன்னோட ப்ராமிஸை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நமே பக்த பிரணஷ்யத்தின்னு மத் பிரியத்வகாரித அனன்ய பிரயோஜன மத் பஜனேன. என்னுடைய என்னிடத்துல பிரீத்தி, அதுக்கு அப்புறம் அந்த பிரீத்தி எதுக்குன்னு கேட்டால் வேறு பிரயோஜனம் இல்லாமல், வேறு எந்த பிரயோஜனம் இல்லாமல் பிரீத்தி பண்ணுறதே பிரீத்தி. பிரயோஜனத்துவேன மத் பஜனேன. லோகத்தில் பார்க்குறோம் நம்ம நிறைய இடத்துல ஏமாந்து போய்டோம். மனுஷாகிட்ட நம்மகிட்ட ரொம்ப ஆசையாக இருக்க மாதிரி, அவள் ஆசையாக இருக்கிறதுக்கு காரணம் ஏதோ ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்குது. ஒரு பதவி இருக்கும் ஒருத்தர்கிட்ட, பதவி இருக்கிச்சு என்ன பண்ணுறா, மேலே அப்படியே வந்து சுவாமி சுவாமின்ற. அப்புறம் அவர் ரிட்டையர் ஆயாச்சு இல்லாத இது போயிடுதுன்னா, அப்புறமா அவர் அவருக்கு வயசாகிடுது அப்படின்னா வயசாக கைட்டு விட்டுடுற அவ்வளோதான் இல்லையா. அவளுக்கு எந்த அளவுக்கு ஆதாயம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஆதாயம். நமக்கே ஒரு வாட்ச்மேன் இருக்கா அப்படின்னா, நம்ம செக்ரட்டரியாக இருந்தாலும் வாட்ச்மேன் மதிச்சுட்டு இருக்கா. ஒன்ஸ் நம்ம செக்ரட்டரி போஸ்ட்ல இல்லை வச்சுக்கோ, அப்போ புது செக்ரட்டரி தான், ஏன்னா அவனுக்காக தான் ஆதாயம். அப்போ லோக்கமே என்ன ஆதாயத்தை பேஸ் பண்ணி இருக்குது. ஆனால் இந்த பக்தனாக இருக்கவன் வந்து எந்த வித ஆதாயத்தை எதிர்பார்க்காம பக்தி பண்ணுறதே தான் குறிக்கோள். அப்படி விதூத பாபத்தையா, விதூதன போக்கடிக்கப்பட்ட பாபத்தினால் சமூல உன்மூலித ரஜஸ்தமோ குணஹா. இந்த பாப்பம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பகவத் சிந்தனை இல்லாமல் இருக்கிறது தான் பாபம். ஆக்சுவலாக வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அடுத்த இதில் சொல்லப்படுற அடுத்த கான்ட்ரவர்ஷியல் ஸ்லோகம் 32 ஸ்லோகம் அதை வரப்போகிறோம். இப்போ என்ன பாபம்னா என்னென்னா பக்தி யோகம், பக்தி பகவானத்தில் பக்தி பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய ஸ்திதி இருக்கணும், அதுதான் பாப நிலை, அவ்வளோதான். அப்போ அப்படிப்பட்ட அந்த அதுக்கு என்ன காரணம்னா ரஜஸ்தம குணங்கள் தான். ஏன்னா சாத்விகமாக அவன் இருந்துட்டா வச்சுக்கோ, அவன் இடத்துல போய் யாரும் பக்தி பண்ணு சொல்லவே வேண்டாம். சாத்விக குணம் அதிகமாக இருந்தாலே அவன் ஆட்டுக்கு அமைதியாக இருந்தே இருப்பான். அவள் அவளோட ஆத்ம சிந்தனை தம்பி அது அமைதியாக இருப்பான். இப்போ ரஜஸ்தம குணம் இருக்கிறதுனால தான் ஒருத்தருக்கு பக்தி இல்லாமல் இருக்கு. அதனால சமூல உன்மூலித்த பாஷ்யக்காரர் கத்தியமையோட பத்தியம் மாதிரி இருக்கும். சமூல உன்மூலித்த மூல மூல அடி வேரோடு அறுக்கப்பட்ட ரஜோகுணம் தமோகுணத்தை உடையவர்கள் க்ஷிப்ரம் தர்மாத்மா பவதி. இப்போ இதெல்லாம் இல்லைன்னா தர்மாத்மா ஆயிடுறான், புண்ணியப்பட்ட புண்ணிய ஜீவனம் ஆயிடுறான். க்ஷிப்ரமேவ விரோதி ரஹித ச பரிகர மத் பஜனைக மனா பவதி. உடனேவே அந்த முன்னாடி பண்ணியிருந்தக்கூடிய பாபகர்மாவாக இருந்தால் கூட அவைகள்லாம் நீங்கி என்னிடத்தில் பஜனை பண்ணக்கூடிய தியானம் பண்ணக்கூடிய ஒரு ஒருமுகப்பட்ட மனதை உடையனாக ஆகிறான். ஏவம் ரூப பஜனம் ஏவகி தர்மஸ்ய அஸ்ய பரந்தபான்னு மூணாம் ஸ்லோகத்தை சொன்னார். மூணாவது ஸ்லோகத்தில் சொன்னார் இப்படிப்பட்ட ஒரு தர்மம்னு சொன்னாரோண்ணா. தர்மன்ற பதத்துக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தபன்னு மூணாவது ஸ்லோகத்தில் சொன்னார். அஸ்ய தர்மஸ்ய பரந்தப இருக்கு அடுத்துல இந்த தர்மத்தில் சொன்னாரோண்ணா. என்ன தர்மம் கேட்டால் பக்தி யோகம் ஆகிற தர்மம். இதுதான் நம்ம அங்கே லிங்க் பண்ணி பார்க்கணும். சர்வ தர்மான் பரித்தஜன்னு வரைச்சு தர்மம்னா என்னன்னு முதல்ல பார்க்கணும். தர்மம்னா பொதுவாக நிறைய அர்த்தம் இருக்குது தர்மத்துக்கு. ஆனால் இப்போ லிங்க் பண்ணுற பாஷக்காரர் இந்த தர்மம்னா பக்தி யோகம். ஆனால் அதுக்காக பக்தி யோகத்தை விட சொல்ல, பக்தி யோகத்துக்கு விரோதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னார். அதில் கொஞ்சம் இன்டர்பிரேஷனில் முன்ன பின்ன இருக்கலாம்.
அதனால் அப்படிப்பட்ட இந்த தர்மம் இருக்கு என்னது பக்தி யோகம் இது உபக்ரமே தர்ம சப்த உதிதா இப்படிப்பட்ட பக்தியை தான் தர்ம சப்தத்தினால சொன்னார்னர் சஸ்வத் சாந்தின் நிகச்சதி சாஸ்வதியும் அப்புனராவர்த்தினியும் மத் பிராப்தி விரோத்தியாச்சார நிகத்தியும் கச்சதி என்னிடத்துல என்ன அடையிறதுக்கு உண்டான பாப விரோதிகள் இருக்கணும் அதெல்லாம் விட்டுட்டு அதை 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 அதற்கு அப்பாற்பட்ட நிலையை அடைகிறான் கௌந்தேய கௌந்தேயன்னு அர்ஜுனன் குந்தியினுடைய புத்திராகனால் கௌந்தேயன்னு பேர் பொதுவாக இந்த மாதிரி சப்தங்கள்லாம் எல்லாருமே குறிக்கும் எல்லோரும் என்ன கர்ணனும் கௌந்தேயன் தான் யுதிஷ்டனும் கௌந்தேயன் தான் பீமனும் கௌந்தேயன் தான் அர்ஜுனனும் கௌந்தேயன் தான் இப்போ ராகவன் சொன்னால் ராம லக்ஷ்மணன் இல்லை தசரதும் ராகவன் தான் ரகுவுக்கு பிறகு பிறந்த எல்லாமே ராகவா தான் இருந்தாலும் அந்த சப்தமானது ஒரு சில பேருக்கு மட்டும் போய் இது பண்ணும் அது ராமனுக்கு போய் சேர்றது ஸ்ரீமத் ராமாயணத்தை பரதனை பார்த்து ராகவான்னு வச்சனெலாம் இருக்குது அப்படின்றதுல கௌந்தேயன் சொன்னால் அதில் அர்ஜுனன் ஏன்னா அர்ஜுனன் தான் இதில் இருக்கான் கௌந்தேய துவமேவ அஸ்மின் அர்த்தே பிரதிஜாம் குரு இந்த விஷயத்தில் நீயே பிரதிஜை பண்ணு மத் பக்தௌ உபக்ராந்தா விரோத்தியாச்சார மிஸ்ரஹா அப்பி ந நஷ்யதி என்னிடத்தில் பக்தி இருக்கணும் அதை ஆரம்பிச்சுட்டு நடுவில் பாப விசேஷங்கள் வந்ததுனால விட்டு விலகினவா இருக்கணும் ஒன்று புரிஞ்சுக்கணும் அதில் என்ன அவள் யாரை குறித்து சொல்கிறாருன்னா பக்தி யோகத்தை ஆரம்பிச்சிருக்கா ஏதோ சில பாப விசேஷத்தினால வழி மாறி போயிடுற திரும்பியும் ட்ராக்குக்கு வரணும் அப்படிப்பட்டவ தான் இங்கே முக்கியம் ஏன்னா முதலேருந்தே ஒருத்தன் துராச்சரணம் இருக்கா வச்சுக்கோங்க அவனுக்கு பக்தி ஏற்படுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக போயிடும் ஏன்னா ஏதாவது ஒரு காரணம் கல்பிக்கணும் எப்படி திடீர்னு பக்தி வந்ததுன்னு ஸோ என்ன தாத்பரியம்னா பக்தி யோகத்தை பண்ணிட்டு இருக்கா அந்த சமயத்தை ஏதோ ஒரு பாப்பம் பாப்பம் மூட்டை பிரிச்சுடுது பாப்பம் மூட்டை பிரிச்சுட்டு வச்சுக்கோங்க இப்போ நமக்கே சில சமயம் நம்ம ஏன் பண்ணோன்னு யோசிச்சோம்னா தெரியலன்னு சொல்லுவோம் நமக்கே அந்த மாதிரி ஒரு விஷயத்தினால அவள் கவனம் சிதறி போனால் கூட அப்படிப்பட்டவா ஆச்சாரிய மிஸ்ரஹா அப்பி ந நஷ்யதி அப்பித்து மத் பக்தி மகாத்மியன சர்வம் விரோதி ஜாதம் நாசயித்வா என்னுடைய பக்தி மகாத்மியம் இருக்கே அதனால் எல்லா விரோதி கூட்டத்தையும் நசிச்சு சாஸ்வதியும் விரோதி நிவிருத்தியும் அதிகமிய க்ஷிப்ரம் பரிபூர்ண பக்தி பவதி அவளுக்கு மிக விரைவிலேயே பரிபூர்ணமான பக்தியானது ஏற்படுறதுன்னு சொன்னார் மாம்ஹி பார்த்த விபாஷித்ய ஏபி சிஹு பாபயோனய ஸ்திரியா வைஷ்யாக ததா சூத்ராக தேபி யாந்தி பராமகத்தின்னு சொன்னார் இதில் பாபயோனயன்னு சொல்லிட்டு ஸ்திரீகள் வைஷ்யர்கள் சூத்திரர்கள் சொல்லியிருக்கு இந்த ஸ்லோகத்தில் இப்படி இருக்குது இப்போ இந்த இடத்துல பார்த்தா உடனே என்ன பண்ணுவான்னா டிஸ்கிரிமினேஷன் இருக்குது கீதையில் பொம்நாட்டுகள்லாம் இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு ஆனால் இந்த இடத்துல பாப சப்தத்துக்குன்னா இங்கே தான் கான்டெக்ட் பார்க்கணும் நம்ம இப்போ என்ன சொல்லிட்டுக்கார் இங்கேயே பார்த்தோம்னா பாப்பம் அழிஞ்சு போகிறதுங்கிறார் என்ன பாப்பம்னா பக்திக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பந்தம் இருக்கு அதுதான் பாப்பம் பக்திக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பந்தம் தான் பாப்பமே இங்கே பாப்பம்னா வேறு கிடையாது அப்போ பாப்ப யோனையாக என்ன அர்த்தம்னா பந்தம் அதிகமாக இருக்கக்கூடிய பிறப்பில் பிறக்கிறவா அவ்வளோதான் விஷயம் இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் நல்லா மனசில் வாங்கிக்கணும் டிஸ்கிரிமினேஷன்றது சாஸ்திரத்துலேயோ லோகத்துலேயோ இல்லை அது மனசில் தான் இருக்குது மனுஷாருடைய மனசில் தான் டிஸ்கிரிமினேஷன் என்னமே இருக்குது திருச்சி பார்க்குறதுன்றது பார்த்தா வச்சுக்கோ அது வந்து ஒரு வியாதி ஆக்சுவலாக அதை தவிர்க்கவே முடியாது குரூப்புக்குள்ளே இப்படியே அது எந்த லெவலில் பார்த்தாலும் உதாரணத்துக்கு சொல்கிற சிலதெல்லாம் பிளண்ட்டாக சொன்னால் தான் அது சம்பிரதாயத்துக்குள்ளே பார்த்தா வச்சுக்கோ இப்போ வைஷ்ணவா ஸ்மார்த்தா அது போட்டோம் வைஷ்ணவாவுக்குள்ளே தனாச்சாரு அது வடகளையாக இருக்கட்டும் வடகளையாருக்குள்ளே முனி மடம் மடத்துக்குள்ளே திருப்பி போனேன்னு வச்சுக்கோ எங்கள் ஐஷிங்க இந்த ஐஷிங்க திருப்பி இப்படி இதுக்கு லிமிட்டே இல்லாமல் இருக்குது இந்த பிரித்து பார்க்குற டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுன்றது வந்து பிரித்து பார்க்க முடியாமல் இருக்குது இது இது பண்ண தடுக்க முடியாமல் இருக்குது இப்போது ஸோ ஆக மொத்தம் இப்போ இதெல்லாம் டிஸ்கிரிமினேஷன் ஆக்சுவலாக இருக்கானே ஸ்ரீ வைஷ்ணவனா ஸ்ரீ வைஷ்ணவன் தான் முடிஞ்சு போச்சு அது ஸ்திரீயோ புருஷனோ அதை பற்றி கொள்ளல ஸ்ரீ வைஷ்ணவா தான் ஆனால் இது யார் டிஸ்கிரிமினேட் பண்ண சொல்கிறா இப்போ நமக்கே அது இது மாதிரி ஏற்பட்டுனே இருக்குது அது அது ஒரு பாப விசேஷம் தான் அதனால் டிஸ்கிரிமினேஷனை வந்து ஒழிக்கணும்னா சமத்துவம் வந்தால் தான் அது அது ஒழியுமே தவிர ஞானம் வராட்டி டிஸ்கிரிமினேஷன் போகாது இப்போ என்ன அர்த்தம் கேட்டால் அதுக்கு மொத்தத்துக்குமே குணங்களை உத்தேசித்து தான் மொத்த உபதேசமே மூன்று குணங்கள் ஒத்துன்ட்ருக்கோம் சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் எல்லாரிடத்துலேயும் இந்த மூன்று குணங்களுடைய ஒரு கலப்பு இருக்கும் பரிபூர்ணமாக சுத்த சத்துவன்றது இங்கே பார்க்க முடியாது அது அங்கே தான் நித்திய விபூதி தான் பார்க்க முடியும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அசம்ஷன் என்னன்னு கேட்டால் சில வர்ணங்களில் பிறக்கிறவர்களுக்கு சில குணங்கள் அதிகமாக இருக்கணும் இருக்கணும் இருக்குன்னு அவசியம் கிடையாது அப்போ சில வர்ணங்களில் பிறக்கிறவர்களுக்கு சில குணங்கள் அதிகமாக இருக்கணும்
எக்ஸப்ஷன்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும், எக்ஸப்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்கும், ஆனால் எக்ஸப்ஷனை உத்தேசித்து ரூல் பண்ண முடியாது. ஜென்ரலாக என்ன இருக்கோ அதை வச்சு ரூல் பண்ண முடியும். அப்போ அதை வச்சு தான் சாஸ்திரமானது வந்திருக்கு. அப்போ ஏன் இந்த குணங்களை பற்றி சொல்கிறாருன்னா, நம்மளை அறியாமையே நம்மளை வந்து ஆட்டி வைக்கிறது நம்மளோட குணங்கள் தான். அதை நம்ம ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கலையோ. சில பேர் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இண்டிபெண்டன்ஸ்னு நினச்சிட்டு இருக்கோம், சுதந்திரமாக இருக்கணும்னு. சுதந்திரமாக இருக்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மாட்டிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. குணங்களுக்கிட்ட போய் டைரெக்டாக மாட்டிக்கிறோம். இப்போ ஒன்று பண்ணு, நம்மளை ஏதோ நியமிச்சுட்டே இருக்குது, இதை பண்ணு பண்ணாத போவானு, இதெல்லாம் நம்மளுடைய சங்கல்பத்தில் நினைக்கிறோம் இல்லை. அப்போ மனசில் இருக்கக்கூடிய வாசனைகள் இத்தியாதிகள் அதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தா குணங்கள் தான். அப்போ ஒருத்தருக்கு குணம் மாறச்சு ஆட்டோமேட்டிக்காகவே அவருடைய சிந்தனை மாறுறது, செயலெல்லாம் மாறுறது. அப்போ நம்ம பிரகிருதி வசப்பட்டு இருக்கிற சரீர வசப்பட்டு இருக்கிறதுனால, அப்போ அப்படி சரீர வசத்தில் இருக்கிறதே சுதந்திரம் நினச்சிருந்தது. இஷ்டப்பட்டதை எப்போ வேணால் சாப்பிட்ணும். நேற்று கூட ஒருத்தர் நியூஸில் போட்டிருக்கார், இது என்னன்னு கேட்டால், நினச்சதை சாப்பிட்ணுமா, நினச்சதை பண்ணணுமா, அப்படி தான் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லிருக்காரு. ஒருத்தர் லௌகிகமான நியூஸ் அதுக்காக சொல்ல, அப்போ சிந்தனை ஒன்று இருக்குது லோகத்தில், என்ன வேணால் சாப்பிட்லாம், நீ யார், நான் எதை சாப்பிடணும்னு சொல்கிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிருக்கார். நான் நினச்சதை சாப்பிடுவேன். அப்போ இந்த நான் நினச்ச நீனா என்ன, இப்போ இந்த ஐன்ற காம்பனண்ட்டை உடச்சும் வச்சுக்கோங்க. என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்முடைய வாசனைகள், நம்முடைய இந்த குணங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இது தான் இருக்குது. அப்போ ஐன்றதே இதை இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் தான் ஐ இருக்குது இப்போ. அப்போ அதுதான் பகவான் சொல்கிறாருங்க. அதனால் குணங்களை வச்சுண்டு உபதேசத்தை பண்ணுற. அப்போ சில ஜென்மாக்கள், அதாவது நமக்கு ஜென்மானது வந்துகிட்டே இருக்க போகுது. இது வெஸ்டர்ன் கான்செப்ட், மேன்னா மேன், உமன்னா உமன், அவ்வளோதான். இங்கே அப்படி கிடையாது. இந்த ஜென்மாவில் நீ என்ன, ஒரு மேட்ரிக்ஸ், இந்த ஜென்மாவில் இந்த வர்ணத்தில் நீ புருஷனாகவும் ஸ்திரீயாகவும் பிறந்திருக்க, அடுத்த ஜென்மாவில் மிருகமாகவும் போகலாம், திரு மனுஷனாகவும் பிறக்கலாம். ஸோ பாப புண்ணியத்தை முன்னிட்டு ஜென்மாக்கள் இருந்துகிட்டு இருக்க போகிறது. ஸோ இதில் வந்து யாரும் ஸ்திரீயாகவே இருக்க போகல, யாரும் புருஷனாக இருக்க போகிறது இல்லை. அப்போ இந்த குணங்கள் அதிகமாக இருக்க பட்சத்தில் நம்மளுடைய நேச்சர் இருக்கணும், அந்த சுபாவத்தை டிட்டர்மின் பண்ணி இந்த குணங்கள் தான். அப்போ அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கர்மா, நம்மளோட வேலைகள் இருந்தால் அதில் நம்ம நல்லா பிரகாசிப்போம். அதை விட்டுட்டு அதுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய கர்மா எடுத்துகிட்டு பண்ணால் என்ன ஆகும்னா, ரெண்டு மூணு பேர் கை கொடுலாம், மறுக்க முடியாது. நம்ம ரெண்டு மூணு பேர் கை கொடுலாம், ஆனால் ரெண்டு மூணு பேர் கை குடித்துன்றதுனால புளியை பார்த்து எல்லாம் போன சூட்டுண்ட கதையாயிடும். இப்போ இதுவும் போச்சு அதுவும் போச்சு. நான் அதனால் இங்கே குறிப்பிட்டு சொன்னதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறார்னா, முக்கியமாக அடுத்ததில் அவர் சொல்ல போகிறார். அவர் சொல்கிற பிரகாரம் பிராமணர்களுக்கும் க்ஷத்திரியர்களுக்கும் ஈஸி. இந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் பண்ணுறது இவாளுக்கு ஈஸி. ஏன்னா சாஸ்திரியமாகவே பிராமணனுக்கு, அதாவது அந்த குலத்தில் பிறக்கிறவளுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நம்ம இன்றைக்கி அந்த டேகை வச்சுட்டு இருக்கோம், நம்ம பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், நம்ம வந்து அது மாதிரிலாம் இல்லை ஆக்சுவலாக. பட் ஸ்டில் வி வாண்ட் டு யூஸ் அ டேக், நமக்கு ஒரு பெருமைக்கு நம்ம வச்சுட்டு வர, வி டோன்ட் டிசர்வ். உங்களெல்லாம் சேர்த்து சொல்லிக்கிறேன், நான் ஐ தான் சொல்லிக்கிறோம், எதாவது சேர்த்து சொல்லிக்கிறேன் ஒரு காமன் இதுக்காக, வி டோன்ட் டிசர்வ் மெனி திங்ஸ். பட் இருந்தாலும் நமக்கு அந்த டேக் வச்சு போகணும். எதுக்கு கேட்டால் ஃபால்ஸ் பிரைட். பட் இப்போ இதை தான் அவன் எதிர்க்கிறான். சில பேர் எதிர்க்கிறான்னா நம்ம புரிஞ்சுக்கணும், அவன் நம்மளை எதிர்க்கிறது காரணம் என்னென்னா, நம்ம தேவையில்லாத இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம தேவையில்லாத இடத்துல உட்காந்துருக்கோம். நம்ம இருக்கக்கூடாத இடத்துல இருந்துட்டு மிச்ச பேரெல்லாம் இது பண்ணி நியாயமாக சொல்லணும், நம்ம எங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும், நம்ம அங்கே இல்லை. நம்ம எந்த உத்தியோகம் எடுத்தினாலும் அங்கே போய் உட்காந்துருக்கோம். அந்த உத்தியோகத்துக்கு நமக்கு அது அந்த உத்தியோகம் இருக்குது, நமக்கு இல்லை. ஒரு 9 to 5 ஜாப் மண்டே டு ஃப்ரைடேன்றது கண்டிப்பாக பிராமணனுக்காக ஏற்படப்படுத்த விருத்தியே இல்லை. இருந்தாலும் நம்ம வேறு வழி, அதெல்லாம் பெரிய டிஸ்கஷனாக போகும், ஏன் எதுக்கு ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நமக்கு உண்டான விருத்தியை விட்டுட்டு இன்றைக்கி எங்கெல்லாம் இருக்கக்கூடாதோ அங்கெல்லாம் உட்காண்டோம். இதை தான் எதிர்க்கிறார். நமக்கு தேவையில்லாத வேலை இப்போ அப்படிப்பட்ட வேலை சொல்லலை. சாஸ்திரியமாக வைதிகமாக இந்த வேதாத்தியனம் பண்ணி இருக்காலும், வைதிகமாக இருக்காலும் நான் ஸ்பிருகை இல்லாமல் இருப்பாள், சொத்து சேர்க்கக்கூடாது, எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அப்படிப்பட்ட பிராமணனுக்கு தான் தானம் இத்தியதெல்லாம் விதிச்சிருக்கு. இன்றைக்கி இருக்கிறவெல்லாம் வெறும் நான் வெறும் பேருக்கு தான் பிராமணர், நம்ம இப்போ பண்ணுற காரியங்கள்லாம் கூப்பிட்ற எல்லாருமே பேருக்காக தான் இருக்கா. அப்போ அப்படிப்பட்ட பிராமணன், அப்படிப்பட்ட க்ஷத்ரியன், இப்படிப்பட்ட க்ஷத்ரியன், யுத்தம் பண்ணுறதை மட்டுமே தர்மமாக நினைக்கக்கூடிய க்ஷத்ரியாளுக்கு இதெல்லாம் ஈஸி. இவாளை தவிரக்கூடிய மிச்ச பேருக்கு பார்ப்போம், வைஷ்யால் எடுத்துப்போம். வைஷ்யாளுக்கெல்லாம் எப்பயும் அவளுக்கு பணம் தான், பணம் சம்பாதிக்கிறது அவளோட குறிக்கோள். அப்போ க்ஷணசக கணசேப வித்யா மர்த்தம் சாதியத்துன்னு பழமொழி இருக்குது.
ஒருத்தன் பணக்காரன் ஆகணும் நினச்சா வச்சுக்கோங்க, ஒரு ரூபா கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ரூபா வேஸ்ட் பண்ணாலும் பணக்காரன் ஆகவே தான் தாற்பயம். என்னென்னா ஒரு ரூபாயை சேர்க்கணும், சேர்க்குற குந்துமணி குந்துமணியாக சேர்ப்பான். அப்போ அவன் அப்படி தான் இருப்பான். அப்போ அவனுக்கு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கணும். நான் அட்டாச்சாகவும் இருக்க மாட்டேன், நான் பணமும் சம்பாதிப்பேன்னா முடியாது கண்டிப்பாக. அந்த பணத்தை மேலேயோ அந்த திரவியத்து மேலே அட்டாச்மெண்ட் இருந்தால் தான் பணம் சேர்க்க முடியும். அப்போ அவன் அதில் அவனுக்கு இருக்க குணங்கள் அதில் அவன் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எப்படி அவனால் இந்த யோகாலாம் பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஸ்திரீகள் எடுத்துப்போம். சுவாபாவிகமாக ஸ்திரீகளுக்கு இதெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு ஒரு பருவத்துக்கு அப்புறமும் ஒரு ஒரு மாற்றம் ஏற்படுறது தேகத்தில். அந்த மாற்றத்தினால ஏகப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது சரீரத்தில். அடுத்து விவாகம் ஆச்சுனா குழந்தைகளை பார்த்துக்கணும். இந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கணும். அந்த இன்ஸ்டிங்க்ட் பண்ணணும், என்னோடது அப்படின்ற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். புருஷாளுக்கு லக்கிலேயோ என்னமோ அவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த எண்ணம். எக்ஸப்ஷன் இருக்குது எல்லாத்துலேயும். அப்போ அதனால் ஒன்று விடுன்னு சொன்னால் அவன் விடுறதுக்கு அவன் விட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கான். ஆனால் அந்த ஸ்திரீ ஜென்மாவில் இருக்கிறாலும் முடியாது. இது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, நேச்சரே பாருங்க. நேச்சரே பார்த்தீங்கன்னா அந்த பூனையோ நாயோ குட்டி போட்டதுன்னா அதோட தவிப்பை பாருங்க. ஏன்னா அந்த தாய்மை அதில் இருக்குது. அந்த தாய்மை இருக்கிறதுனால எப்பயும் அந்த குட்டிகளை பார்க்கணும், அதை பாதுகாக்கணும். அதுக்கு இதுதான் அதோட இது. அந்தந்த இதுலேயே அந்த இப்போ புருஷ வக்திகளை பாருங்க, அது மாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கும் எந்த இதுவும் இல்லாமல். அப்போ அந்த ஜென்மாவில் அந்த ஒரு உருதுவோட வருதனோ வந்தால் அந்த ஜீவாத்மா காமன் தான். ஸ்திரீ சரீரத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவும் புருஷ சரீரத்தில் இருக்கிற ஆத்மாவும் ஒன்று தான். ஆனால் அந்த ஆத்மா இந்த சரீரன்ற ஒரு சிறையில் இருக்கிறதுனால இந்த சரீரத்துக்கு என்ன டிமாண்ட் இருக்கோ அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அது நடக்கும். இதில் வந்து ஆத்மஸ்வரூபத்துலேயோ சுவாவத்துலேயோ இன்டெலிஜென்ஸ்லையோ இதெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தெல்லாம் யார் என்ன வேணால் பண்ணலாம். நேற்றோட வாத்தியோட பேசியிருந்தோம், சுவாமிகிட்ட பேசியிருந்தப்போ எல்லா இடத்துல போய் பார்த்துருந்தாலும் அந்த மாமா எவ்வளோ குச்சாலியாக இருந்தாலும் அந்த மாமி அதை காட்டில் ஒரு பசங்க கூட குச்சாலியாக தான் இருப்பான். எந்த ஆத்திரம் பாருங்க, அந்தந்த நேரில் அந்த மாமா எவ்வளோ குச்சாலியாக இருப்பார். இருந்தாலும் அவாத்த மாமியோட பேசினா மாமிக்கு ரெண்டு விஷயம் கூட தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக. அது சாஸ்திரமாக இருந்தாலும் சரி லௌகிகமாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் புத்திசாலியத்தை வச்சு டிஸ்கிரிமினேஷன் இல்லை. என்னன்னா இந்த குணங்கள்னால தான், இந்த குணங்கள் நம்மளை ஆட்டி படைக்கிறதுனால ஒரு ஸ்திரமான ஒரு ஸ்தைரியமான ஒரு முடிவுக்கோ ஒரு நிச்சயமான இதுக்கோ மிச்சமெல்லாம் வர முடியாது. ஆனால் முதல்ல இருக்கக்கூடிய இவ்வாறுனால வர முடியும். ஏன் வர முடியும்னா அவனுக்கு அந்த குணங்கள் இருந்ததுன்னா, நாட் பிகாஸ் இஸ் எ பிராமணன், நாட் பிகாஸ் இஸ் க்ஷத்ரியா, சாஸ்திரம் சொல்லப்பட்ட வழியில் நடப்பனாக இருந்தான்னா அவனுக்கு இதெல்லாம் சுலபமாக ஏற்படும். அப்போ இத்தர ஜென்மாவில் இருக்கிறவாளுக்கும் எக்ஸப்ஷனலி சம் பீபிள் மே பி ஏபிள் டு டூ திஸ், அதை பற்றி டவுட்டே இல்லை. ஆனால் நம்ம பரவலாக பார்க்கச்சு குணங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால்தான் சில விஷயங்களை சாஸ்திரங்கள் சில பேருக்கு விதிக்கிற. இப்போ விதிக்கலையே, அப்போ இவாளோட கதி என்னன்னு கேட்டால் அதுக்கு தான் சொல்லியிருக்கார். ஒரு புருஷன் பண்ணக்கூடிய புண்ணிய கர்மாக்களில் ஸ்திரீக்கும் பங்கு உண்டு. ஏன்னா அவள் இதை டைரெக்டாக பண்ண முடியாட்டி கூட பின்னாடி இருந்துட்டு நடத்துறதுனால பாதி புண்ணியம், அது கூட இல்லை பாதி புண்ணியம் அவளுக்கு உண்டு கிடைக்கிறது. அதுக்கு சாஸ்திரம் தான் விஸ்வாசம். விஸ்வாசம் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்து சொல்ல முடியாது விஸ்வாசம். அதே மாதிரி அந்த ஸ்திரீ பண்ணக்கூடிய பாப்பத்தில் பங்கு பாதி பங்கு புருஷனுக்கு போய் உண்டு. ஏன்னா இவன் ஏன் பாப்பம் பண்ணுறான்னா மேபி ஷீ இஸ் நாட் டேக்கிங் கேர் ஆஃப் ப்ராப்பர்லி வச்சுப்போம். அந்த மாதிரி இருந்தனா யார் தப்பு? அது அவன் மேலே தான் தப்பு. இப்போ இவன் ஒழுங்காக இருந்திருந்தானா இவள் சில தப்புகள் தப்புக்காரங்கள் பண்ண போகிறதில்ல. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ அப்போ இவளுடைய ஸ்திதிக்கு 50% அந்த சின்ன எடுத்துடும். அப்போ ஒரு அதே மாதிரி வேலைக்காரர் இருக்கானா எஜமானோட பொறுப்பு, நாலாம் மனத்தில் ஒருத்தர் இருக்கானா எஜமானோட பொறுப்பு அவனை பார்த்துக்கிறது, அவன் பட்டி இருக்கக்கூடாது, அவனுக்கு சாதம் போட்டு அவனை ரட்சிக்க வேண்டியது எஜமானோட பொறுப்பு. இப்படி இவளோட பொறுப்பெல்லாம் வேறையும் பண்ண, இது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயங்கள். மேலோட்டமாக பண்ண புரியாது. என்ன என்ன பண்ண, என்ன எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன்னு வரக்கூடாதுன்னு என்ன பண்ணால் தலையை பின்னிட்டு போக சொல்கிற பாய்ஸ்லாம் கிடையாதா? எல்லாருமே அந்த காலத்தில் யாரும் தலையை வெடிக்கிற பழக்கம் எப்பவுமே கிடையாது. முடி வெடிக்கிற பழக்கம்ன்றது இப்போ ஏற்பட்டது தான். எல்லாருமே முடியோடு தான் சிகையோடு தான் இருக்கணும். எல்லாருக்கும் அந்த ப்ராப்ளம் உண்டு தான். இந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் மாறினதுனால இப்போ எஸ்பெஷலி இந்த தலைமுறை பொன்னாடிகளுக்கும் பசங்களுக்கும் அதெல்லாம் புரிய மாட்டேன்றது. அவளுக்கு புரியும் புரியாது. ஏன்னா நம்ம மேலே மிஸ்டேக் இருக்குது. நம்மளே அவளை முழுக்க முழுக்க லௌகிகமாக தான் வளர்த்துருந்தோம். அவளுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் அவுட்லுக் இல்லாதனால எல்லாம் என்ன பண்ணுறா, முதல்ல நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கிறதோ அதை விடுறதுக்கு ரெடியாக இருக்கா. இதெல்லாம் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய சில சூப்பர்ஸ்டிஷன், இப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அந்தந்த குணங்களை கட்டுப்படுத்துறதுக்காக தான் அந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கே.
எல்லாமே ஸ்பிரிச்சுவல் அவுட்லெட்ல இருந்தா. நிச்சயமா சார், வந்து வைஷ்யர் அண்ணா அவர் நிச்சயமா எக்ஸப்ஷன் தான். ஆழ்வார்கள் எல்லாமே நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஆண்டாள் எடுத்துப்போம், ஆண்டாள் ஸ்திரீ, ஸ்திரீக்கு பக்தி யோகத்தில் அதிகாரம் இருக்கா? கிடையாது. அப்போ ஒரு நிர்வாகம் அதிகாரம் கிடையாது, பக்திக்கு அது பக்திக்கு அதிகாரம், பக்தியில் தடுக்க முடியாது, பக்தி யோகத்துக்கு உபாயமாக அதிகாரம் கிடையாது. ஆனால் நம்ம எப்படி ரிகன்சல் பண்ணோம்னா, முந்தின ஜென்மத்தில் அவள் பக்தி யோக நிஷ்டாலாக இருந்துட்டு அடுத்த ஜென்மம் அவளுக்கு ஸ்ரீ ஜென்மமாக போயிட்டதுனால அதை ஸ்டாப் பண்ண முடியாது, ஏன்னா அந்த வாசனை தொடரும். இப்போ மீரா பாயில கூட அதான் எக்ஸாம்பிள், அவள் நமக்கு தடுக்க முடியாது, பக்தி யோக பக்தியிலே இருக்கிறவர்கள் கூட தடுக்க முடியாது நம்ம இல்லையா, அது மாதிரி அதனால கண்டினியூ ஆகும். அந்த என்ன அதான் சொன்னோம், பிராரம்ப கர்மா எப்போ முடியிறதோ அப்போ தான் அவளுக்கு மோட்சம், பக்தி யோக நிஷ்டாளுக்கு. அவள் பிரபத்தி பண்ணாலா அதெல்லாம் இப்போ ஆராய்ச்சி இல்லை, இதில் எந்த விதமான பிரபத்தி பண்ணிருக்கலாம் வேறு விஷயம் அவள் இது. ஆனால் என்னென்னு கேட்டால், பக்தி யோகத்தை வந்து கண்டினியூவேஷனுக்கு எந்த ஜென்மாவனா இருக்கலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு, ஆரம்பிக்க ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பிரிவா நம்ம சம்பதாயத்தில் மாதிரிலாம் ஏற்படுத்தி வச்சுருக்கா, எல்லாரையும் அவெல்லாம் அந்த ஸ்தானத்தில் அவளுக்கு கொடுத்து. அஃப்கோர்ஸ் ஒரு இதுன்னு கேட்டால் அவதாரமாக சொல்கிறது ஒரு இது உண்டு, ஏன்னா அவதாரம்னு சொல்லிட்டு வச்சுக்கோ நம்ம கேள்விகளே கே வரவே வராது. இவர் இந்த அம்சத்தை எது சொல்லிட்டு அவதாரம் இந்த அம்சம் சொல்லிட்டு வச்சுக்கோ, பாதி பேர் கேள்வி கேட்க மாட்டேன். அப்போ பாதி பேருக்கு ரேஷனலாக திங்க் பண்ண இருந்ததுன்னா இல்லை இதுதான் விஷயம், அவெல்லாம் அவதாரமே இல்லைன்னு வச்சுக்கோ. பட் நம்மளை மாதிரி சாதாரண பிறவி இல்லை, அந்த பக்தியிலேயே இருந்து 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 அடுத்த பிறவி அவளுக்கு ஏதோ காரணத்தினால இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்படி அமைஞ்சாலும் அவள் நினச்சா கூட அவளால் அந்த பக்தி நிறுத்த முடியாது, அந்த மாதிரி பக்தியில் அவளாக அது ஏற லாஸ்ட். அதனால தான் அவளுக்கு சிரேஷ்டம், அதுதான் குரு பரம்பரைக்கோட கதைகள்லாம் சொல்கிறோம். அதனால் மாம்ஹி பார்த்த விபாஷத்தை என்ன அடைஞ்சால் எதுக்கு சொல்ல வர்றாருனா, இப்படி இவாலாமே வந்துடலான்றப்போ கிம் புன பிராமணாக புண்ணியாக பக்தாக ராஜஸ்ரேஸ்தத்தா. இதில் புண்ணியம்க்கு என்ன அர்த்தம்னா, பக்தி ஏற்படணுமே முதல்ல, பக்தி ஏற்படுறதுக்கே புண்ணிய விசேஷம் வேணும். எவ்வளோ சத்விஷயங்கள் நடந்துட்டு லோகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சத்விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எத்தனை பேர் உட்கார்றா கேட்குறா சொல்லுங்கள், நம்ம ஆற்றுக்குள்ளேயே இருப்பா, ஆனால் மேலே போய் உட்காந்து கேட்கணும் அவளை தோணாது. ஏன் நம்ம ஆற்றுலேயே இருப்பா, நம்ம ஆற்றுக்குள்ளேயே மேலேயே நம்ம ஆற்றுலேயே இருப்பா, ஆனால் வந்து அவளுக்கு உட்காரணும்னு தோணாது. ஏன்னா அந்த பாப்பம் தடுக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. அதே புண்ணியம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த பேக்ரவுண்டு பாருங்க, அதாவது இப்போ இன்னொன்று இந்த வருணாசிரமத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை தப்பு அதாவது தப்புன்றதில் டிவியேட் ஆகிருந்தால் கூட மூணாவது தலைமுறை ஒரு வித்து கண்டிப்பாக வரும். பாடசாலைலாம் பார்க்கலாம், பாடசாலையில் பசங்களை வந்து அவள் வர பேக்ரவுண்ட் பார்த்து வச்சுக்கோ, அப்பா வந்து குக்கா இருப்பார் இல்லை ஏதோ ஒரு இங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு மட்டமான ஒரு ஸ்தித்தில் இருந்தால் கூட இந்த பையன் சாஸ்திரம் வாசிக்கலாம் கிடைக்காதான் வாசிச்சுட்டு இருக்கான். உங்கள் தாத்தா என்ன பண்ணாலும் ஒன்றும் சொல்லத்தரில, ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை, அப்பா நம்ம சொல்லத்தரில் ஒன்று என்ன பண்ணுறாருலாம் இந்த இந்த இதில். ஆனால் இவனுக்கு அந்த சம்ஸ்காரம் இருந்துட்டு இவன் வாசிக்கிறான், அதான் இதில் இந்த இந்த சிஸ்டமில் அதான் சிறப்பு. என்னன்னு கேட்டால், ஒன்று ரெண்டு தலைமுறை அப்படி டிவியேட்னா கூட அது வரும், திருப்பி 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 அந்த பீஜமானது அந்த ஜீன் இந்த காலத்தில் ஜீன் சொல்லணும் அந்த மாதிரி வந்துட்டு, அதுக்காக தான் அந்த சிஸ்டம் வைக்கிறது. இது கல இது வச்சு என்னன்னா ஒன்றும் இல்லை, அப்படியே திருப்பி வரவிடாமல் அது போகிறது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டிருக்கா. அதுக்காக தான் இன்னொன்று சொல்கிறா, அவாவா அவாவாலுக்கு என்ன தர்மம் உண்டோ அதை அவாவா பண்ணிட்டு இருக்கும், அதுலேயே பண்ணணுண்டு. அதுக்கு வந்து கதைகள் தான் அந்த இதெல்லாம் இருக்கணும். இந்த ரிஷி ஒருத்தர் இருக்கார், கொக்கென்று நித்தாயம் வருதோனும் அதுக்கு போகிறார், போனால் அந்த ஸ்திரீகளை கேட்குற வெயிட் பண்ணிட்டு போகிறார், முறைக்கிறார், என்ன நீ கோவம் எங்களா செல்லாது எவ்வளோ கதை போகிறது. ஏன்னா அப்பா அவளுக்கு தான் சொல்கிறார், அவாவா டியூட்டி அவா பண்ணிட்டு இருந்தாலே நான் வந்து என்ன என்ன சரணம் அடைஞ்சா அவளுக்கு தர்க்கதி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கிம் புனர் பிராமணாக புண்ணியாக பக்தாக ராஜஸ்ரேஸ்தா அனித்தியம் வசுக்கம் லோகம் இவம் பிராப்பு பஜஸ்வாம். நீ இப்போ இந்த இப்படிப்பட்ட லோகத்தை இருந்து இருக்கியே இருந்துண்டு என்ன நீ மாம் பஜஸ்வ, என்னை என்னிடம் பக்தி செலுத்து. ஸ்திரீயோ வைஷ்யாக சூத்ராச பாபயோனாக அபிமாம் விபாஷித்த பராம்கதிம் யாந்தி. அதே அர்த்தம் தான் அன்வயம் பண்ணிருக்கார்.
கிம் புனக புண்ணியோனைய பிராமணாக ராஜசேஷ மத்பக்தி ஆசிதாக என்னன்னா மத்பக்தி என்னுடைய பக்தி இருக்கோனா அதை அடைந்தவர்கள் அப்போ புண்ணியம் பண்ணாதான் நமக்கு பகவத் சிந்தனமே வரும் அப்படிப்பட்டது. அத்தக தும் ராஜர்ஷிகி ராஜர்ஷிகின்னு என்னன்னா க்ஷத்ரியனாக இருந்துட்டு அந்த பக்தி யோகத்தில் இருக்க வாழ்க்கை ராஜர்ஷி அப்படின்னு பேர வாழ்க்கு. அஸ்திரம் தாபத்ரய அபிஹதத்தையா அசுகஞ்ச இமம் லோகம் பிராப்பிய வர்த்தமான மாம் பஜஸ்வர். இப்படி அனித்தியமாகவும் தாபத்ரயத்தோடு இருக்கக்கூடிய துக்கம் விஷயத்தை மறக்கக்கூடிய சுகத்தை நீ அடைஞ்சு இருக்கி அந்த லோகத்தில் இருக்கி நீ வந்து என்னை என்னிடம் பக்தி செலுத்துன்ற. இப்போ பக்தி எப்போ வரும் இப்போ அப்படின்னு கேட்டால் பக்தி ஸ்வரூபமாக மன்மனாபவ மத்பக்தக மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷசி யுத்வா ஏவம் ஆத்மானம் மத்பராயணக. மன்மனான்றதில் மத்து எத்தனை வாடி வருது பாருங்க, மன்மனா மத்பக்தக மத்யாஜி மாம் மறுபடியும் மாம் அப்புறம் மத்பராயணக எல்லாத்துக்கும் பாஷ்யக்காரர்கள் அதை மட்டும்தான் அது மாதிரி வியாக்கியானம் பண்ண முடியும். அப்போ யார் நான் யார் இந்த ஒரு கேள்வி கேட்கலாம். அடுத்த அத்தியாயத்துலேயும் வரப்போகிறது. இப்போ பெருமாள் தன்னை பற்றி சொல்லிகிட்டு இருக்காரு, இது கரெக்டாக தப்பா. ஆனால் லோகத்தில் ஒருத்தர் அவரை பற்றி சொல்லார வச்சுருக்கோம், என்னை பற்றி தெரியுமா கேளுங்கோ அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அப்போ அது உச்சித்தம் இல்லை. ஆக்சுவலாக தருப்பெருமைன்னு சொல்லுவோம், இல்லை மெய்யா பொய்யான்னு தெரியாது. இப்போது யார்கிட்ட போய் செக் பண்ணுறது, இப்போது வேறு யாரும் சொல்லணும். பெருமாள் சொல்கிறாரு தப்பா ரைட்டாக அப்படின்னு கேட்டால் உடனே அவரே சொல்ல போகிறார் என்னென்னா, நமே விதுகு சுரகனாக பிரபவம்ன மகர்ஷையாக. யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியும் பூர்த்தியாக. இப்போ சரி நான் சொல்லலை, யாராக வந்து சொல்லுவோன்னா ஒருத்தருக்கும் பூர்த்தியாக தெரியாது, அப்போ தானே சொல்ல நிர்பந்தம். அதனால தான் தானே சொல்லிக்கிற தன்னை பற்றி என்னை கேளு. அதை அதில் என்ன பண்ணிட்டார், மத்துன்னு போட்டார் பாஷ்யக்காரர் சொல்லார். மன்மனாபவ மன்மனாபவனை என்னிடமே செலுத்தப்பட்ட மனதை உடையவனாக இரு. யார் மயி, மயினா என்னிடத்தில். நான் யார், சர்வேஸ்வரே சர்வேஸ்வரன். சர்வேஸ்வரனாக இருக்கலாம் ஆனால் தோஷமுள்ளவனாக கூட இருக்கலாம். அதுக்காக போட்டுட்டார் நிக்கிலஹேய பிரத்யநீக்க கல்யாணேக்கத்தானே. நிக்கிலஹேய பிரத்யநீக்கனா எந்த விதமான தோஷத்துக்கும் இடமில்லாதவன் எதிரின்னு அர்த்தம். எந்த விதமான இதுக்கும் எதிரி, எந்த தோஷம் இருக்காது. சரி தோஷம் இல்லாமல் இருக்கட்டும், நல்ல குணம் இருக்கான்னு கேள்வி கேட்கலாம். உடனே கல்யாண ஏகத்தானக, அப்போ கல்யாண குணங்கள் மட்டுமே நிறைந்தவன். சர்வஜ்ஞே சர்வஜ்ஞன் அனைத்தும் அறிந்தவன். இதில் கவிகளுடைய சுவாரஸ்யமான குலத்தைவான் கேட்குறார். குலத்தைவான் எந்த ஸ்தலம் நடந்து போயிடுது, இப்போது உங்கள் ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற பெருமாள் பிராட்டியை சொல்லிச்சு, உங்களுடைய குண விபவ ஐஸ்வர்யம் இருக்கணும், உங்கள் ரெண்டு பேருக்குமே அதுக்கு தெரியாது, பூர்த்தியாக தெரியாது அப்படின்ட்டு. தாயே உனக்கும் தெரியாது, உன் ஆம்பியானும் தெரியாதுன்றார். சரி இப்போது தெரியாதுன்னு அவளுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் இருக்க முடியுமா? ஆ சத்துஸ்லோகியம் வருது. பட் இதில் இவருக்கு சுவாரஸ்யம் என்னென்னா, இப்போ எம்பெருமான் சர்வஜன் சர்வஜன் அனைத்தும் அறிந்தவன், அப்போ அவனுக்கு தெரியாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது அனுபவம். இதெல்லாம் நம்ம இதுவாக எடுத்துக்க முடியாது, தர்க்கமாக எடுத்துக்க முடியாது, அனுபவம். அப்போ சொல்கிறார் சர்வஜத்துவம்னா என்ன, அதாவது அனைத்தும் அறியும் தன்மை என்னன்னு கேட்டால், அறிய முடியாத விஷயத்தை அறிய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது சர்வஜத்துவம் உண்டு. அப்போ உங்களுடைய குண விபவ ஐஸ்வர்யங்களை தெரிஞ்சிக்க முடியாத எல்லை இல்லாமல் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் சர்வஜத்துவம். அதனால் ஹானி இருக்கா, ஹானி ஒரு ஹானியும் கிடையாதுன்ற அதெல்லாம் அனுபவம். ஆனால் இதுக்கு லாஜிக்கலாக கேள்வி கேட்டால் கண்டிப்பாக அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், பெருமாளுக்கு தெரியாமல் இருக்க முடியாது. பட் இதெல்லாம் ஒரு அனுபவம், இது வந்து இந்த அனுபவத்தை கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவள் அனுபவம் அது. ஆனால் அந்த மாதிரி அனுபவிக்கிறார், உங்களுடைய குணாதிசயங்கள்லாம் இருக்கே அது உங்களுக்கே தெரியாதுன்னு. அப்போ உங்களுக்கே தெரியாதுன்னா அப்போ உங்களுடைய சர்வஜத்வம் இருக்கே ஆம்னிஷ், அதுக்கு தோஷம் வந்துடாதான் கேட்டால் நிச்சயமாக வராது. தெரிஞ்சிக்க முடியாத விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறதா சர்வஜத்வம் அப்படின்னு அந்த மாதிரி அவருடைய அனுபவம். அவர் சர்வஜ்ஞே அவனை அனைத்தும் அறிந்தவன். சத்திய சங்கல்பே சத்திய உண்மையான சங்கல்பத்தை உடையவன், பொய்யாகாத சங்கல்பத்தை உடையவன், நிகில ஜகதேக காரணே மொத்த ஜகத்துக்கும் ஒரே காரணம். பரஸ்பின் பிரம்மனே நான் தான் அந்த பரபிரம்மம். புருஷோத்தமன் இந்த புருஷோத்தமன்லாம் எம்பெருமாக்கு அடையாளம். புண்டரீக தலா தல அமல ஆயத ஈஷனே கஃப் புண்டரீக நயனகன்னு கேட்குற ஆள வந்தார். யார் பரபிரம்மம் இது பண்ணுறதுல புண்டரீகனன் லட்சணமாக இருக்குது. அப்போ கஃப் புண்டரீகனாக சொல்லுவோம்னு கேட்குறாரு ஸ்தோத்திரத்தில். அப்போ தாமரை கண்ணனாக இருக்கிறது அடையாளமாக இருக்குது. அப்படிப்பட்ட இடத்தில்
ஸ்வச்ச நீல ஜீமூத சங்காஷே. ஸ்வச்ச நீல ஜீமூத சங்காஷே, நீல ஜீமூதம்னா அந்த கருமேகம் இருக்கணும், புயல் கரு வண்ணன்ற ஆழ்வார். புயலுக்கு ஒரு கரு கருணா அதோட இது அப்போ எவ்வளோ டார்க்காக இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு காந்தி. அஞ்சன த்ரிஷேன்னு கோபாலிமிஷத்தில் தேகம் சொல்லார். அஞ்சனம்னா மை, அந்த மை இருக்கணும், கர கனகரையில் இருக்கும், அதுக்கே ஒரு காந்தி உண்டா. அப்படிப்பட்ட காந்தியுடைய என்னிடத்தில் யுகபது உதித்த தினகர சஹஸ்ர சதுஷ தேஜசி. யுகபத்து யுகபத்துனா ஒரே சமயத்தில், ஒரே சமயத்தில் உதித்த தினகர, தினகர சூரியன் சஹசிரம்னா ஆயிரம், ஆயிரம் சூரியன் ஒன்றா உதிச்சா எவ்வளவு ஒரு தேஜஸ் இருக்குமோ அப்படிப்பட்ட தேஜஸை உடைய என்னிடத்தில். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாருன்னா, இப்படிப்பட்ட குணங்கள்லாம் பெரும்பான்மையிட்ட மட்டும்தான் இருக்கும். அப்போ அவ்வளோ பெரிய மனுஷனை பார்த்தா லோகத்தில் நமக்கே ஒரு இது ஏற்படுறது, மதிக்கணும்னு தோன்றுறது. லோகத்திலே பாருங்களேன், நம்ம சொல்லவே வேண்டாம், சில விஷயங்கள் வந்து ஜனங்களுக்கு இயல்பாக இருக்குது. ஒரு பெரிய பணக்காரனை பார்த்தா எல்லாருக்குமே மதிக்கணும், திடீர்னு ஒருத்தர் விலட்சணமாக ஒருத்தர் வராது இங்கே, எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மதிக்கணும் மதிப்புன்னு தோன்றது. மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, நாய்க்கு கூட பாருங்கோ, அந்த குருவிக்காரன் தான் அவனை பார்த்து குறைக்கிறது, ஏன்னா அதுவே ஒரு இடம் போட்டு வைக்கிறது, மனுஷன்தான் இப்படி இருப்பான் அப்படின்னு. ஒரு பிச்சைக்காரனை பார்த்தா நாய்க்கு தெரியுது, அது கூட மதிக்க மாட்டேன். ஏன்னா அப்போ எல்லாருக்கும் இந்த இந்த விஷயங்கள்லாம் சில இதெல்லாம் ஃபேக்டர்ஸ் தான் இருக்கும். நான் எது இப்போ மதிப்பு கொடுக்கலாம் கொடுக்க வேண்டாம்ன்றது அதை தீர்மானிக்கிறது சில ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. அதில் ட்ரெஸ்ஸு, அவளுடைய நிறம் இருக்கலாம், இல்லை எப்படி இருக்கா, இல்லை விஷயங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கச்சு இவனுக்கு நிகர் யாருமே இல்லை, தன்னப்பார் இல்லைப்பன்னு சொல்கிற மாதிரி அப்படி இருக்கான். லாவண்ய அமிர்த மகோதவ், லாவண்ய அமிர்த மகோதவ், அழகு அழகு சமுத்திரம், அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு சமுத்திரமாக இருக்கக்கூடிய இடத்தில் உதார பீவர சதுர்பாகோ. இதெல்லாம் என்ன தோன்றுறது அப்படின்னா, பாஷ்யக்காரர் ஒரு தியானத்துக்கு போயிருப்பார், அப்படியே மாமும் சிந்தனை பண்ணியிருப்பார், அப்படியே தியானத்துக்கு போயிருப்பார், அவருடைய அந்த அப்போ மனசில் அப்படியே அனுபவிச்சிருப்பார், அப்படியே அதை டிஸ்கிரைப் பண்ணுறார். இப்படி பல கண்களை உடையவன் இல்லையா, முடிச்சோதிய முகச்சோதி வளர்ந்ததுவோன்னு ஆழ்வார் கேட்குறார், அப்படியே பாட தாமரையாக வளர்ந்ததுவோன்னு எல்லாம் சொல்கிறாருன்னு. அது மாதிரி உதார பீவர சதுர்பாகு, நான்கு திருக்கரங்கள் இருக்கு, எல்லாம் உதாரமாக இருக்குது, பீவரம்னு நல்ல பருத்து இருக்குது, அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய நான்கு திருக்கரங்களை உடையவன். அத்தியுஜ்வல பீதாம்பரே, தகதகன் ட்ரெஸ் போட்டுருக்க மஞ்சள் நிலை இருக்கணும், அது தகதகன் இருக்குது. அமல கிரீட்ட மகர குண்டல ஹார, அமல கிரீட்ட மகர குண்டல ஹார, நல்ல பழியிருக்கக்கூடிய கிரீட்டம் போட்டுருக்கார். மகர குண்டலன்றது ஒரு அடையாளம் எம்பெருமானுக்கு, மகர குண்டலன்னு ஒரு இது உண்டு இருக்கு. கண்கள் சிவந்த அறிவானுக்கும் மகர குண்டலம் வருது, அதில் அதில் வரைச்சி அந்த இலகு விலகுறது நான் மாதிரி வரைச்சி ரொம்ப அற்புதமான தேவநாய பஞ்சாட்டத்துலேயும் சொல்கிறார். எம்பெருமானுடைய திருச்செவி மக்கா குண்டலம் இருக்கான், அது செவியிலேருந்தே ஒரு ஒரு காந்தி வந்துட்டுருக்கான், விளவலையில் ஒரு பிரவாகம் மாதிரி போகிறதான் ஸ்ரோதஸ் மாதிரி, அதில் அந்த மீன்கள்லாம் எகிரி குதிக்கிற மாதிரி இருக்கான் அதை பார்த்தா. ஏன்னா மக்கரம்னா மீன், அதை போட்டுருக்கான். அந்த மீன்லாம் எதிர்நீச்சல் போடுமோனோ அது மாதிரி அந்த மீன்லாம் எதிர்நீச்சல் போடுற மாதிரி இந்த திருச்செவி இருக்குல்ல, மகன் எடுக்க வைக்காதுன்றது தெற்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, தெந்திரு பேரில் இருக்க அது மாதிரி இருக்கு. அப்படிப்பட்டவன் கேயூர கடகாதி பூஷிதே. கேயூரம்னா அந்த நூக்குறமா இங்கே போட்டுக்கிறதா, அந்த அம்யூலேட்டர் மாதிரி இதெல்லாம் போட்டுக்கிற அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாகுபந்தமா தெரில, கட்டகம்னா வலையில் போட்டுருக்க இதெல்லாம் போட்டுருக்கார், எல்லாம் திருவாபரணங்கள்லாம் போட்டுருக்கார். அபார கார்லேண்ட், ஆமாம் குண்டலஹார பிரேஸ்லெட் அந்த ஆம்சம் போட்டிருக்க கேயூரத்துக்கு இங்கே போட்டுக்கிறது போல இருக்கு. அப்புறமா கடகம்னா வலையெல்லாம் போட்டுருக்கார். அபார காருண்ய சௌசீல்ய சௌந்தரிய மாதுரிய காம்பீரிய ஊதாரிய வாத்சல்ய ஜலதவ், இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அப்புறமா ஒரு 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 குணத்துக்கும் என்ன அர்த்தம்னா தாக்கு சந்தைகள்லாம் போட்டிருக்கார், அது அப்புறமா அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட இத்த இந்த குணங்களை உடைய குணங்களை உடையவன்னா ஒரு லவலேஷம்னா இல்லை, எல்லாமே ஒன்று ஒன்று சமுத்திரமாக இருந்துருக்கு. அனாலோச்சித விசேஷ அசேஷ லோகசரணியே, இல்லை பட்டிமன்றம் வைக்கலாம், இப்போது யாருக்கு தயை ஜாஸ்தி வச்சுருக்கோம், பிராட்டிக்கு தான் ஜாஸ்தி. ஆனால் இங்கே அனாலோச்சிதன்னு எல்லா ரெண்டு பேருக்கும் பொது பெருமாளுக்கும் உண்டு, அவனும் அவனும் கருணாமூர்த்தி தான். லோக்கத்தில் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா தாயாருக்கு தான் வந்து இல்லையா இது உண்டுன்னு, ஆனால் அவனுக்கும் உண்டு. பிரியாவை சொல்லணும்னா என்னடியார் அது செய்யார்,
நன்றே செய்தான்ற மாதிரி ரெண்டு பட்சமும் இருந்துட்டு அப்படி அனாலோசித யோசிக்காம விசேஷ அசேஷ லோக சரண்யே அனைத்து ஜீவராஜிகளுக்கும் சரண்யாக இருக்கக்கூடிய நேரத்தில் சர்வஸ்வாமினி எல்லாருக்கும் சுவாமியாக இருக்கக்கூடிய தைலதாராவது அவிச்சேதேன நிமிஷ்டவனாபவ தைலதாரானா அந்த எண்ணெயை நம்ம விளைச்சு எப்படி கேப்பே இல்லாமல் ஒரு கண்டினியூஸ் ஃப்ளோ இருக்கோ அது மாதிரி என்னிடத்தில் பக்தி செலுத்து. ததேவ விஷுநஷ்டி மத் பக்தா மண்மனாபவனா வெறும் தியானமாக இருக்கலாம். மத் பக்தகன்னா பக்தியோடு இருக்கிறது. அத்தியர்த்த மத் பிரியத்தேன யுக்தோ மண்மனோ பவ இத்தியர்த்தா. நான் நினச்சிட்டு இருக்கிறது வேற, பிரீத்தியோடு நினச்சிட்டு இருக்கிறது வேற. அதனால் பிரீத்தி பூர்வம் நினச்சிட்டு புனரபி விஷுநஷ்டி மறுபடியும் அதை இன்னும் தெளிவுபடுத்துகிறார். மத் யாஜி, மத் யாஜினா என்னை குறித்து யாகம் பண்ணுறது. அனவதிக்க அதிசய பிரிய மத் அனுபவக்காரி காரிதம இல்லை காரித்த இங்கே ஒரு இது புட்ட காரித்த மத் யஜனபரஹ பவ. நம்ம செய்யக்கூட ஒரு ஒரு காரியம் இருக்கணும் அது எல்லாமே பிரீத்தியோடு பண்ணுறது பகவானுக்கு. அப்படிப்பட்ட ஒரு இதுவோடு இருந்துட்டு யஜனம்னா என்ன, யஜனம் நாம பரிபூர்ண சேஷவர்த்திகி அத்தியந்தமாக பகவானுக்கு சேஷனாக இருக்கிறது, சேஷபூத்தனாக இருக்கிறது. தெளிவுபடுத்துகிறார், மேக்ஸ் இட் கிளியர், விஷதமாக்குறது. ஔபச்சாரிக சாம்ஸ்பர்ஷிக அபியவஹாரிகாதி சகல போக பிரதான ரூபோகி யாக. இல்லையா என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் என்னென்னலாம் பண்ணுறோமோ ஔபச்சாரிக்கம்னா உபச்சாரம் பண்ணுறது, உபச்சாரம் பண்ணிச்சே இருக்கக்கூடிய என்னென்ன ஷோட உபச்சாரங்கள் எதனா இருக்கட்டும் எந்தெந்த உபச்சாரங்கள்லாம் பண்ணுறோமோ நான் அது எல்லாத்துலேயும் அந்தந்த இதுக்கு எம்பெருமானு நினச்சிட்டு பண்ணுறது. போகப்பிரதான ரூபா ஹி யாக, அதில் சாம்ஸ்பர்ஷிக அபியவஹாரிக்காதி சகல போக பிரதான ரூபா யாக. என்னென்னலாம் உண்டோ அதில் அனைத்தையும் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறது. யதா மத் அனுபவ ஜனித நிரவதிக அதிசய பிரீத்திகாரித மத் யஜனபரோ பவசி ததா மண்மனா பவ இத்தியுக்தம் பவதி. எப்படி மண்மனானா இப்படி எனக்கு என்னுடைய அனுபவம் இருக்கணும், என்னுடைய அனுபவத்தினால் உண்டான ஒரு அதிசயமான ஒரு பிரீத்திகாரித மத் யஜனபரக. இந்த பூஜா இத்தியாதிகளெலாம் பண்ணச்சு பக்தி, பக்தினால் பிரீத்தி, பிரீத்தினால் பக்தி பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட மண்மனா பவ. அப்படி என்னைய நினச்சிட்டு இருக்கக்கூடியனா இரு. புனரப்பி ததிய விஷுநஷ்டி மாம் நமஸ்குரு என்னை வணங்கு. அனவதிக்க அதிசய பிரியமதனுபவ காரித அத்தியர்த்த பிரிய அசேஷ சேஷபிருத்தௌ அபரியவசியன்னு மயி அந்தராத்மனி அதிமாத்திர பிரத்விபாக விவசாயம் குரு. என்னன்னு கேட்டால் திருப்தி ஏற்படாமல் இருக்கிறது. நான் இந்த கைகனையும் பண்ணேன் போரும் திருப்தி அப்படி கிடையாது. இடைகிலேன் உன் அட்டைகளிலேன் ஐம்பரன் வெள்ளைகளிலேன் கடவனாகி காலந்தோறும் பூப்பறி தேர்த்தைகளிலேன் ஆய்வார் சொல்கிறதுலாம் என்னென்னா இதுதான். ஐயோ அந்த கைங்கரியம் நல்லா பண்ண முடியலையே, பெருமாள் இந்த கைங்கரியம் பண்ணலையே, பண்ணலையேன்ற ஒரு இது. எத்தனை கைங்கரியம் பண்ணாலும் திருப்தி ஏற்படாமல் இருந்துருக்குது. ஏழை பண்ணுறவளை பார்த்தா வேதபாளுக்கு ஒரு ஏக்கம், நம்மளால் ஏழை பண்ண முடியலையேன்னு. ஏழை பண்ணுறவளுக்கு என்னென்னா நம்மளால் வேதம் சொல்ல முடிச்சு கைங்கரியம் பண்ண முடியலையே, பிரபலம் செய்ய முடியலையே. இப்படி எந்த கைங்கரியம் பண்ணாலும் அதில் அபரியவசியன்னு அதுலேயே நம்ம இது இல்லாமல் அந்தராத்மனி பகவானை மறுபடியும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு சந்தோஷத்தை அடையணும். மத்பராயணக அகமேவ பரம் அயனம் எஸ்ய அசோ மத்பராயணக கதி அயனம்னா கதி, நான் தான் கதி, பரமகதி நான் தான் அப்படி நினச்சிட்டு மத்பராயணக மயாவினா ஆத்ம தாரணா அசம்பாவனையா மதாஷய இத்தியர்த்தக. என்னை விட்டு விலகி இருக்க முடியாத ஒரு நிலை அப்படி இருக்கக்கூடியவன். எவம் ஆத்மானம் யுக்துவா இப்படி ஆத்மாவை என்னிடத்தில் யோசித்து அதாவது மனசை யோசித்து மத்பராயணக துமேவம் அனவதிக்க அதிசய பிரீத்தியா மத் அனுபவ சமர்த்தம் மனக பிராப்பிய மாமேவ யேசுசி. இப்படிப்பட்ட மனதை அடைந்து என்னையே அடைவாய். ஆத்மசப்தோகி அத்த மனோவிஷய. இதில் ஆத்மா ஆத்மான மனசு, ஏன்னா மனசை நம்ம யோசிச்சுட்டோம் வச்சுக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக விஸ்லேஷம் ஏற்பட்டுடும். மனைவ மனுஷியானம் காரணம் பந்த மோக்ஷயோகோ. அப்போ மனசை டியூன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா அந்த ராக்கெட்லாம் மேலே போகிறது பாருங்கள், மேலே போச்சு ஒரு ஒரு இதுவாக விழுந்தது சிலிண்டரை, ஒரு ஒரு சிலிண்டராக விழுந்து லாஸ்ட் சிலிண்டர் விழுந்ததுக்கப்புறமா அது பூமியை விட்டு போய்டுறது. அது மாதிரி இந்த மனசு நம்ம தயார்படுத்திட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பக்தி அதிகமாகி மோட்ச மனது ஏற்பட்டது. ஏவம் ரூபேன மனசா மாம் தியாத்வா மாம் அனுபூய மாம் இஷ்டுவா மாம் நமஸ்கிருத்திய மத்பராயணக மாமேவ பாசிசி தீர்த்தா. இப்படிப்பட்ட மனசோடு இருந்துட்டு என்ன தியானம் பண்ணி என்ன அனுபவித்து
என்னை யஜனம் பண்ணி என்னை வணங்கி என் மத்பராஜனாக என்னையே அடையும்படி அடைபவனாக நீ இருந்து கொண்டு என்னையே அடைகிறாய், என்னையே கதியாக கொண்டு என்னையே அடைகிறான்னு அடைவாயின்னு அர்த்தம். தது ஏவம் லௌகிக்கானி சரீரதாரணார்த்தானி வைதிகானி ச நித்திய நைமித்திகானி கர்மானி மத் பிரீத்தையே மத் சேஷதே கரசா மயா ஏவ காரித இது குருவன்னு. இதெல்லாம் என்னென்னா சம்பிரதாய வேதத்துக்கு இங்கே பீஜங்கள்லாம் ஆப்படுறது. மத் பிரீத்தையேன்னு போட்டிருக்க, மச்சி சேஷதேக ரசாயனம் போட்டிருக்காரு, கைங்கர ரூபமும் போட்டிருக்காரு, ஸ்ரீமன் நாராயண பிரீத்தத்தை எல்லாத்துக்கும் சொல்லிருக்காரு. பாஷக்காரரு மத் பிரீத்தையே என்னுடைய பிரீத்திக்கு, மத் சேஷதேக ரசா பகவத் கைங்கர ரூபம் ரெண்டுமே கொடுத்துருக்காரு பாருங்கள் பதங்களில். அப்போ ரெண்டுமே ஒரு காலத்தில் இருந்திருக்கு, அப்புறமா ஒரு கட்சி மட்டும் தனியாக அப்படி ரெண்டும் ஆயிருக்கு. பிரீத்தி கொடுத்துக்கா இல்லையா, ரெண்டுமே பதங்கள் போட்டுக்காப்பாங்க. மத் பிரீத்தையே மத் சேஷத்தேங்க ரசா, என்னது பகவத் கைங்கர் ரூபம் சண்டை போட்டுருக்கோம் தேவையில்லாமல். ரெண்டுத்துக்குமே ரெண்டு பட்சமே அவர் இதில் அடங்கியிருக்கு. நான் பாருங்க ரெண்டுமே உண்டு அவ்வளோதான், ரெண்டு பேரும் இது பண்ணிக்கிட்ட அவசியமே இல்லை, ரெண்டும் ஒரு இதுதான். சீரார் இரு கலையும் எய்துவர்னு சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு கலையும் எழுதுவாங்க. ஸோ மத் பிரீதையே மத் சேஷத்தே கரசக மயா ஏவ காரிதா இது குருவன். என்ன சாப்பிடுறியோ அதை சொன்ன எதஷ்னாசி. இப்போது சரீர தாரணத்துக்கு சில காரியங்கள் பண்ணவன்ருக்கு, பசிக்கிறதுன்னு வச்சுக்கோ, பசிக்கிறதுன்னு சரீரத்தை தாரணம் பண்ணணும். அப்போ கொஞ்சம் சாப்பிட்றோம், அப்போ சாப்பிட்டாலும் பகவானை ஸ்மரித்து சாப்பிடும். அதான் உண்ணும் சோறு பருகனையும் தின்னும் வெற்றியும் எல்லாம் கண்ணன். எதை என்ன பண்ணாலும் பகவானுக்குன்ற எண்ணம் ஏற்பட்டு, இது அப்படிப்பட்ட நிலைமை. அதான் ஆழ்வார்கள்லாம் விசாரம் பண்ணலாம், பக்தியோகனிஷ்டாலா இல்லை பிரபன்னாலா அப்படின்னு கேட்டால், அவள் பிரபன்னாலாக இருந்துட்டு பக்தியோகம் பண்ணியிருக்கா இல்லை பக்தியோகத்தில் இருந்து உற்பத்தி பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவள் இருந்த இதுவே பியாண்ட், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பியாண்டாக இருக்குது அவளுடைய தாட் ப்ராசஸ் அந்த இதெல்லாம் வாசித்தான். அப்படி இருந்திருக்கார் ஆழ்வார்கள்லாம் இருந்திருக்கா. மயாஜேவ காரிதஹேது குருவன் எல்லாம் பகவான் தான் பண்ணுறான். சததம் மத் கீர்த்தன யஜன நமஸ்காராதிகான் பிரீத்தியா குருவானக. எப்போவே என்ன பண்ணணும், மத் கீர்த்தன யஜன சங்கீர்த்தனம் பண்ணுறது, எனக்கு யஜனம் பண்ணுறது, நமஸ்காரம் பண்ணுறது இத்தியாதெல்லாம் பிரீத்தியா குருவானக. மண் நியாமியம் நிகில ஜகத்து மத் சேஷதேக ரசமித்திச்ச அனுசந்ததானக. இங்கே இருக்கிறதெல்லாம் அவன் சொத்து, நம்ம வெறும் கேரடேக்கர் தான், குத்தகை கெடுத்துன்னு இருக்கோம் நம்ம. அங்கே போக தான் மிச்சம் நம்மளோட அனுபவத்துக்குன்ற எண்ணம் இருக்கணும். அதனால் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பிச்சுட்டு பண்ணுறது அனுசந்ததான அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு. அத்தியர்த்த பிரிய மத் குண கணம்ச்ச அனுசந்தாய, அத்தியர்த்த பிரியம் அத்தியர்த்த பிரியத்தோடு கூட என்னுடைய குணங்கணங்கள்லாம் அனுசந்தானம் பண்ணிட்டு, அகரஹா உக்த லக்ஷணம் இதம் உபாசனம் இப்படிப்பட்ட உபாசனையை உபாததானோ மாமேவ பிராப்சசி, இப்படிலாம் பண்ணால் என்னை அடையலாம். அதனால்தான் பக்தி யோகம்ன்றது இந்த காலத்துக்கு ஒத்து வராத விஷயமா இருக்குது. இவ்வளோலாம் யார் பண்ணுறது நீங்கள் யாரும் பண்ண முடியாது. அதனால் பக்தி யோகம்ன்றது இந்த யுகத்துக்கு உண்டான வெறுமம் இல்லைன்னு தோன்றுறது. அதனால் பிரபத்தி வாழே பெரிய வாழே அதை கண்டுபிடிச்சி அதை சிறப்படுத்தி கண்டுபிடிச்சின்னா சாஸ்திரத்தை சொன்னதை விஷதம் பண்ணி எல்லாரும் அடையலான்றத பாஷ்யக்காரர் மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பிரமாணங்களை வச்சுட்டு எல்லாருக்கும் பண்ணி வச்சுட்டு போயிருக்கோம். அவளுடைய கருணை தான் அதுக்கு காரணம். அது ஒரு இது இருக்குது, பட்சம் இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம சாஸ்திரத்தை அது ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை அதுக்கு வியாக்கியானம் பண்ணணும். ஏன்னா பகவான் பக்தி பண்ணுன்னு சொல்லியிருக்கார், பாஷ்யக்காரன் பக்திவத்தோடு விசாரிச்சிருக்கார். அப்போ ஸ்வரூபத்துக்கு விருத்தமாக இருக்கக்கூடிய பக்தியை பகவானே சொல்லணும். ஏன் பாஷ்யக்காரர்களே இவ்வளோ தூரம் மனக்கட்டு எவ்வளோ வியாக்கியானம் பண்ணிருக்காரு பாருங்கள், இவரையும் பண்ணணும். அப்போ அவருடைய அவர் திருவுள்ளமாக இருந்தால் கூட அவருடைய கிரந்தங்கள் அந்த மாதிரி இருக்கிறதா தெரியல. பட் அது என்னென்னா அது ஒரு பாவம், அது ஒரு பாவம். அது அந்த பாவத்தை நம்ம கேள்வி கேட்க முடியாது, பட் அந்த பாவத்தை வந்து சாஸ்திர திருஷ்டி வச்சுன்னு பார்க்க முடியாது. ஏன்னா அனுபவம்ன்றது சாஸ்திர திருஷ்டி வச்சு முரண்பாடாக இருக்கும். அந்த பாவத்தை நம்ம வந்து சாஸ்திரத்தை வச்சுன்னு பார்க்க முடியாது, அதனால தான் அனுபவமாகவே இருக்கும் அவ்வளோதான். பட் அதுவே அதுதான் சாஸ்திரம் சொல்ல முடியாது, ஏன்னா சாஸ்திரம் வேறு. அதனால் அதை நம்ம அப்படி ரிகன்சல் பண்ண முடியாது. பட் அப்படி ஒரு இது இருக்குது, சம்பிரதாயமானது இருந்துருக்கு. அதாவது எதுவுமே நம்ம தப்பு ரைட்டுன்னா நம்ம தீர்மானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பணமும் கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா அந்தந்த அனுபவம் அவளுக்கு நம்ம போய் அதை இப்போ இருக்கிறவா என்னன்னு கேட்டால் எதுலையுமே இல்லை. இவள் இந்த பட்சத்துக்காக நிற்காத ஒய்ய இந்த பட்சமும் ஃபாலோ பண்ணுற கிடையாது, அவள் அந்த பட்சத்துக்காகவே அவள் அந்த பட்சம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அவள் ஃபாலோ பண்ணுற ஆச்சாரியாக ஃபாலோ பண்ணுறக்கா அவ்வளோதான். அதுதான் பிரச்சனையே.
அவாவ பட்சத்தை அவாவோ நல்லா புரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணால் எதையும் யாரும் டியூஷனுக்கு போகிறதே இல்லை. சிக்கல் என்னன்னு கேட்டால் யாரும் எதையும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஆனால் மேலோட்டமாக இவர் எங்கள் ஆச்சாரியன் இவர் எங்கள் ஆச்சாரியன் அப்படி அவளை முன்னிட்டு சண்டை போட்டுருக்க அளவுக்கு தான் தனக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டதுன்னா நிச்சயமாக யாரையும் யாரையும் இது பண்ண போகிறது விஷயம் அதுதான். தசமோத்தியாய பக்தியோகா சபரிகரா உக்தா. பக்தியோகமானது நன்றாக சொல்லப்பட்டது. இதானின் பக்தியுற்பத்தையே தத்விருத்தையே ச பகவத நிரங்குஷ ஐஸ்வர்யாதி கல்யாண குணகண ஆனந்தியம். இப்போ பக்தி உண்டாகணும். பக்தி எப்போ உண்டாகுனா போன லாஸ்ட் ஸ்லோகத்தில் கோடிட்டு காட்டினார். இப்போ விஸ்தாரமாக இந்த பத்தாவது இதில் தான் என்னவாலாம் இருக்கேன்னு சொல்லப்படுறேன். தான் என்னவா இருக்கேன்னு சொல்லிச்சு இந்த லோகத்தில் எதெல்லாம் சிரேஷ்டமாக இருக்கோ அதுதான் சொல்ல முடியும். நமக்கு தெரியாத விஷயங்களை கேட்டு காமிச்சு நான் அதான் இருக்கேன் நான் அதாக இருக்கேன்னு சொன்னால் வச்சுக்கோ. இப்போ நம்ம கேள்விப்படாத விஷயத்தை பற்றி சொன்னால் நம்ம புரிய போகிறது இல்லை. அதனால் இங்கே இருக்கக்கூடிய பெஸ்ட்டுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நான் தான் அப்படின்னு இந்த பத்தாவது அத்தியாயத்தை சொல்லிவிட்டு பதினோரா அத்தியாயத்தில் விஸ்வரூபமாக அதை காட்டவும் போகிறேன். அப்போ இங்கே சொன்னதெல்லாம் அங்கே அர்ஜுனன் பார்க்க போகிறான். விமர்மான திருமேனியில் எல்லாத்தையும் பார்க்க போகிறான். அப்போ என்னென்னு கேட்டால் நமக்கும் இந்த கேட்குற வாழ்க்கைகள்லாம் பக்தியானது ஏற்படும் பகவான் இடத்துல. அதுக்காக இந்த பத்தாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்ல போகிறார் எல்லாத்தையும். பகவத நிரங்குஷ ஐஸ்வர்யாதி கல்யாண குணகண ஆனந்தியம். ஆனந்தியம்னு எல்லை இல்லாமல் இருக்கிறது, முடிவில்லாமல் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய குணகணம் என்ன ஐஸ்வர்யம் என்ன எல்லாம் சொல்லப்படுறார். கிருத்தஸ ஜகத தத் சரீரத்தையா, இந்த மொத்த ஜகத்தும் அவனுக்கு சரீரமாக இருந்தது. தத் ஆத்மகத்வேன, அதுக்கு ஆத்மாவாக பகவான் இருந்துட்டுருக்கான். தத் பிரவர்த்தியர்த்தம் ச பிரபஞ்சியதே, அதுக்காக அந்த பக்தி பண்ணுறதுக்காக அதை விஸ்தரித்து சொல்கிறார் பத்தாவது அத்தியாயத்தில். ஸ்ரீ பகவான் வாச்ச பூயேவ மகாபாகோ சுணுமே பரமம் வச எத்தேகம் பிரியமானாய பக்ஷாமி கிதகாமிய. மகாபாகோ தான் சம்போதன அர்ஜுனனை கூப்பிடுறார். மகாபாகோ பெரிய தோள்களை உடையவனே, பூயேவ பூயன மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் கேளு, மேலும் சொல்கிறேன் கேளு. பரமம் வஜகா, இந்த உயர்ந்தமாக உயர்ந்த இந்த என்னுடைய வாக்கு இருக்கே இதை கேளு. எது தேகம் உனக்கு சொல்கிறேன், ஏன்னா நீ என்றதை பிரீத்தியோடு இருக்க, பிரியமானாய பிரியமான பிரீத்தியோடு என்னத்தில் இருக்க. பக்ஷியாமி ஹிதகாமியா, உனக்கு உன்னுடைய உனக்கு முதல்ல கேட்டானோ என்ன கேட்டான், கால்பண்ய தோஷோ பகத சுபாவா புச்சாமி துவாம் தர்ம சம்மூட ஜீதாக என்ன ஒரு அப்புறமா தர்மசம்மூடாக சட்டம் ஞாபகம் வரல. எச்ரேஷா நிச்சிதம் புவி தர்மேன்னு சொல்கிறான் கேட்குறான் இல்லையா. எச்ரேயஸ்தா நிச்சிதம் புவி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம், எனக்கு எது ஸ்ரேயஸோ நிச்சயமாக அது சொல்லு. நிச்சிதம் புவி முதல்ல கேட்குறானா ஹிதம், ஸ்ரேயஸ்னா ஹிதம், அதனால் நீ ஹிதத்தை விரும்புறதுனால உனக்கு சொல்கிறேன்னு சொல்கிறார். மம மாஹாத்மியம் சுத்துவா பிரியமானாயத்தே, என்னுடைய மகிமையை கேட்டு இவ்வளோ ஆசையாக கேட்டுருக்கியே. மத் பக்தி உற்பத்தி விவருத்தி ரூப ஹித காமனையா, என்னோட பக்தி உண்டாடுறதுக்கு விவருத்தினா மேலும் வளர்கிறதுக்கு அதுக்குண்டான விஷயமான பூயா மறுபடியும் மேலும் மண் மாஹாத்மிய பிரபஞ்ச விஷயம் ஏவ பரமம் மச்சா, என்னை பற்றின என்னுடைய மகாத்மியம் இருக்கணும் அதை சொல்லக்கூடிய விஷயமாக எத் பக்ஷாமி எதை சொல்ல போகிறனோ அதை அவஹித மனாக சுணு. அவஹித மனாகனா பே அட்டென்ஷன் அர்த்தம், நல்லா கவனிச்சு கேளுன்னு சொல்கிறார். ஏன் நீ சொல்லணும் இப்போ பகவான் ஏன் சொல்ல வேற யாராவது சொல்ல சொல்லாமேன்னு சொன்னால், நமே விதுகு சுரகணாக பிரபவஞ்ச மகர்ஷயா அகம் ஆதிஹிருஹி தேவானாம் மகர்ஷினாம் சந்திரசக. நமே விதுகு, விதுகுன்னா அவளுக்கே தெரியாது, ரிஷிகளுக்கும் தெரியாது, யோகிகளுக்கும் தெரியாது, தேவர்களுக்கும் தெரியாது. அதனால் ஏன்னா நான் தான் எல்லாருக்கும் என்கிட்ட தான் எல்லாருமே வந்தா, அதனால் ஏதோ அங்கங்கே அவளுக்கு தெரியுமே தவிர பூர்த்தியாக என்னுடைய பிரபாவம் அவளுக்கு தெரியாது. சுரகணா மகர்ஷயச்ச அதீந்திரியார்த்த தர்ஷினஹா, ஏன் அவளை போட்டுட்டானா அவளுக்கு நம்மளை காட்டிலும் சாதாரணமாக இருக்கக்கூடிய மனுஷால காலம் அவளை காட்டிலும் அவளுக்கு அதீந்திரியம் இந்திரியத்துக்கு புலப்படாத விஷயங்கள் அவள் தெரிஞ்சுக்க முடியும். அதிகதர ஞானாகா, அதிக தரம்னால சாமானிய மனுஷாலோட அவளுக்கு ஞானம் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தால் கூட மே பிரபவம் பிரபாவம் நம் இதுவும் என்னுடைய பிரபாவத்தை அறியாதவர்கள்.
மம நாம கர்ம ஸ்வரூப ஸ்வபாவாதிக்கம் நஜானந்தி. என்னுடைய பெயர்கள்லாம் இருக்கணும், சாஸ்திரநாமம் சொல்கிறோம், ஆயிரம் பேர் தானே வருவானுக்கு, எவ்வளவோ இருக்குது, இருந்தாலும் ஆயிரம் பேர் எனக்கு கொடுத்துருக்கா. என்னுடைய பெயர், என்னுடைய கர்மான, என்னுடைய காரியங்கள், ஸ்வரூபம் என்ன, சுபாவம் என்ன, இதெல்லாம் யாருக்கும் பூர்த்தியாக தெரியாதுன்றார். எதா தேஷாம் தேவானாம் மகர்ஷினாம் ச சர்வஷஹ அகம் ஆதி. இவாளுக்குலாம் முன்னாடியே ஒருத்தர், இப்போது ஒருத்தர் காலத்துக்கு சமகாலமாக இருக்கிறவா இல்லை பின்னாடி வந்தவாளை பற்றி அவளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவளுக்கு முன்னாடி இருக்கவளை பற்றி எப்படி பூர்த்தி தர முடியும்? எங்கள் கொழுந்தாதான் இருந்தாருன்னு எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்தாலும் தெரியும், இந்த காரியம் பண்ணியிருந்தா அவ்வளோதான் தெரியும், வேறு சொல்ல முடியாது. அப்போ பகவான் தான் இங்கே எப்படி இருந்துருக்கவன், மிச்ச பேரில் அப்பப்போ ஏதோ ஒரு இதனால் பிறந்து வர்றதுனால அவளுக்கு தேஷாம் ஸ்வரூபஸ்ய ஞானசக்தியாதேகேச்சு அகமேவ ஆதிகி. நான் தான் சோர்ஸ், இதில் ஆதிகி தான் சோர்ஸ். அவளோட ஸ்வரூபம், அவளுடைய ஞானசக்தி தான் இருக்கணும், இல்லை நான் கொடுக்குறதா எல்லாமே. அப்போ கம்பார்ட்மெண்ட்லைஸ்டாக அவள் கர்மாவுக்கு அனுகுணமாக நான் கொடுக்குறேன், அதனால் அவளுக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியாது பூர்த்தியாக. தேஷாம் தேவத்வ தேவரிஷித்வாதி ஹேத்துபூத புண்ணியானுகுணம் மயாதத்தம் ஞானம் பரிமிதம். அவளுடைய தேவத்வம் எல்லாமே சம்பிரதாயத்தில் கேட்டீங்கன்னா எல்லாம் பதவிகள் தான், எதை யாரும் அடைய முடியும், அதுக்கு ஒன்று புண்ணியம் பண்ணியிருந்தா, அந்த புண்ணியங்கள் பண்ண புண்ணியங்கள் சேர சரி அந்தந்த பதவி கிடைக்கிறது. அப்போ அவள் அந்த புண்ணியத்துக்கு அனுகுணமாக, அந்த புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி மயா தத்தம் ஞானம் பரிமிதம், மயா பரிமிதம் ஞானம் தத்தம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான ஞானத்தை நான் அவளுக்கு கொடுக்குறேன். அத்தக தே பரிமித ஞானாக, அதனால் அவளுக்கு பரிமித கட்டுரைகள் தாமரை அதில் வருது இல்லையா, கட்டுரையே இவ்வளோ தானே சொன்னால் ஆயிடுத்தான்னு கேட்குறேன், சொல்ல முடியாது அவ்வளோ பெரிய கீர்த்தியோடையும் தாத்பரியமாக இருது. மத் ஸ்வரூபாதிகம் யதாவத் நஜானந்தி, என்னுடைய ஸ்வரூபாதிகளை அவளால் தெரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னுட்டார். தது ஏதது தேவா தச்சிந்த ஸ்வரூப யாத்தாத்ம விஷய ஜானம் பக்திப்பத்தி விரோதி பாப விமோச்சன உபாயம் ஆக. அதில் ஒரு சகாரம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அடிச்சுடணும். பக்தி இந்த புக்கில், ராமகிருஷ்ணா புக்கில் அந்த மிடில் இருக்கு பாருங்க, 326 மிடில் தது ஏதது ஒரு வரி இருக்கு பாருங்க, அங்கே கீழே மிடில் தது ஏதது தேவாத்யசிந்திய ஸ்வரூப யாத்யாத்த விஷய ஜானம் பக்தி, பக்தியும் இருக்கணும், அந்த யூக்கு அப்புறம் இந்த சா கிடையாது, இத்து தான் அப்புறமா, அந்த சா கிடையாது, அந்த சா அடிச்சுக்கணும், பக்தி உற்பத்தி தான், அந்த சா எக்ஸ்ட்ரா இருக்குங்க, பக்தி உற்பத்தி, பக்தி உண்டாடுறதுக்கு அதுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய பாப விமோச்சன ஆனால் உபாயத்தை சொல்கிறேன் கேளு அப்படிங்கிறார். யோ மாம் அஜம் அநாதிஞ்ச வேத்தி லோகமகேஸ்வரம் அசம்மூட ச மர்த்தியேஷு சர்வபாபை பிரமுச்சதே. யஹ யஹன யவன் மாம், மாம்ன என்னை, நான் எப்படிப்பட்டவன், அஜம் அநாதின், அஜம்னா பிறப்பற்றவன் பிறப்பிலியாய், அநாதின்னா அந்த அதுக்கே ஒரு பிகினிங் கிடையாது, அப்படிப்பட்டவன் ச வேத்தி லோகமகேஸ்வரம். லோகமகேஸ்வரத்துக்கெலாம் உத்தம சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக இது பண்ணுறார், வியாக்கியானம் பண்ணுறார். லோகேஸ்வரம் போட்டால் என்ன, இல்லை மகேஸ்வரம் போட்டால் என்ன, இப்படிலாம் ஒவ்வொருத்துக்கும் இதை காண்பிக்கிறேன். அதில் அசம்மூடகா, அசம் சம்மூடகனா மோகிச்சு போயிருக்கிறவன், அசம்மூடகனா மோகமே இல்லாதவன். அவன் யாரும் கேட்டால் மர்த்தியேஷு, மனுஷாலில் சர்வ பாப்பைகி பிரமிச்சது, அனைத்து விதமான பாப்பங்களிலிருந்தும் விடுபடுகிறான். ந ஜாயதே இது அஜஹ, அஜஹான சம்ஸ்கிருதத்தில் பிறப்பில்லாதவன் அர்த்தம். ஆட்டுக்கும் அஜகந்தான் பேர், அதனால் உற்பத்தி பார்க்கணும், ஆட்டுக்கும் அஜகந்தான் பேர், ஆனால் எம்பெருமானுக்கு அஜகன்னு சொன்னால் பிறப்பில்லாதவன். அனேன விகாரி திரவியாத்து அச்சேதனாத்து தத் சம்சிருஷ்டாத்து சம்சாரி சேத்தனாத்து ச விசஜாதீயத்வம் முக்தம். அனேனா இதனால் என்னாச்சுன்னு கேட்டால், பிறப்பில்லாதவன் சொன்னதுனால இந்த அச்சேத்தன வஸ்துக்கள் இருக்கணும், அச்சேத்தன வஸ்துக்களுக்கு எப்பயும் உற்பத்தி விநாசம் இருந்துகிட்டே இருக்கும், அதனால் அவைகள் கிடையாது, யார் பெருமாள் அவைகளை காட்டிலும் விலட்சணமானவன். சரி, சேத்தனாக இருக்கலாமேன்னு சொன்னால், தத் சம்சிருஷ்டாத்து சம்சாரி சேத்தனாத்து, அந்த அச்சேத்தனத்தோட சேர்க்கை இருக்கிறதுனால அது உண்டாச்சு, திரும்பி ஒன்று உண்டாரா, யார் சம்சாரத்தில் இருக்கக்கூடிய சேத்தனன், அவங்கிட்டேருந்தும் விசஜாதியன், சஜாதியன்னா ஒத்தவன் அர்த்தம், விசஜாத்தியன்னா
அவளோட அந்த அவள் லிஸ்ட்டு சேர்க்க முடியாது, டிஃப்ரெண்ட் அர்த்தம். சம்சாரி சேத்தன சிஹி கர்மக்கிருத்த அச்சித் சம்சர்க்கோ ஜென்ம, ஜென்மனா என்னன்னு கேட்டால் பிறப்புன்றது என்னன்னு கேட்டால் திருப்பி ஒரு புது சரீரத்தை எடுத்துக்கிறது தான் ஜென்மம். ஜீவாத்மாவுக்கு ஆத்மாவுக்கு பிறப்பே கிடையாது, ஆத்மா எப்போ இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஆத்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டால் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுத்துக்கிறதே அது திருப்பி பிறப்புன்னு பெயர். அப்போ சரீரத்தை விடைச்சு மரணம்னு பெயர். ஆனால் உண்மையில் ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது சாஸ்திரம் சொல்கிறது. சரி, இப்போ வெறும் அஜாமன்னு போட்டால் போகாதுன்னா அனாதின்னு ஏன் போடணும்னு கேட்டால் முக்தா எல்லாம் இருக்காங்கண்ணா நித்தியாலுக்கே போல முக்தாளுக்கே வச்சுப்போம், முக்தி அடைஞ்சிட்டா அவளுக்கு பிறப்பு கிடையாது. அப்போ சம்சாரி ஜீவனுக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசம் சொல்லியாச்சு, அச்சேதனத்துக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசம் சொல்லியாச்சு. ஆனால் வெறும் அஜம்னு சொன்னால் இந்த மாதிரி சந்தேகங்கள் நமக்கு வராது. இந்த சாஸ்திரத்துக்குன்னு திங்க் பண்ணுறது சில ஒரு ஒரு மைண்ட் இருக்குது, அந்த மைண்ட் செட் இருந்தால் வச்சுக்கோ. அப்போ அவள் கேள்வி கேட்பான், ஏன் சுவாமி அப்போ முக்தாளுக்கும் பிறப்பு கிடையாது, அப்போ எப்படி பெருமாளை பார்த்து அஜம்னு சொல்லலாம்? இல்லை அஜம்னு சொன்னால் அப்போ முக்தாளுக்கும் அந்த டெஃபினேஷன் போகிறதா இல்லையா? என்ன சுவாரஸ்யம் இல்லைன்னா சாஸ்திரத்தில் டெஃபினேஷன் ஒன்று இருக்கும். டெஃபினேஷன் என்ன ஆக்சுவலாக லட்சணம், அந்த லட்சணம் லௌகிகமாகவே லட்சணம் சொல்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்கோ. நம்ம குழந்தையும் அனுப்புகிறோம் கிச்சனில் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புகிறோம். அப்போ அனுப்பிச்சு அதுக்கிட்ட ஒழுங்காக சொல்லணும், இந்த பாத்திரம் இந்த கலரில் இந்த ஷேப்பில் சொல்லணும். ஆனால் அதே மாதிரி வேறு சைஸ்லேயோ ஒரு பாத்திரம் இருக்கக்கூடாது, இருந்தால் அதுக்குள்ளே போய் குழப்பம் வந்துடும். அப்போ யுனீக்காக விஷயத்தை சொல்லி அனுப்பணும், சொன்னால் தான் அதுக்கு குழப்பம் இல்லாமல் இப்போ எடுத்துட முடியும். அதான் லட்சணம், வரணும் இல்லை. இப்போ பிரம்மத்து லட்சணம் சொல்லணும், பிரம்மத்து லட்சணம் சொல்லிச்சு பிறப்பற்றது, பிறப்பற்றது பிரம்மம்னு சொல்லிட்டா கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஆனால் முக்தா ஆத்மாவுக்கும் பிறப்பு கிடையாது. அப்போ ஆனால் முக்தாத்மாவுக்கு என்ன சொல்கிறோம், முன்னாடி பிறப்பு இருந்தது இப்போ பிறப்பு கிடையாது, அதான் அனாதின்னு போட்டு. இப்போ அனாதின்னு பதம் போட்டதுனால எப்பவுமே பிறப்பு கிடையாது. அது முக்தனை உண்ட கிடையாது, ஒரு காலத்தில் பிறந்துட்டுருந்தா இப்போ பிறப்பு இல்லை, அதனால் அனாதின்னு போட்டுட்டா அவளுக்கு போய் சேராது. ஆனால் இதுக்கு மேலே ஒரு கேள்வி கேட்கலாம், நித்தி செடிகள்லாம் இருக்கா, அவளுக்கும் எப்பயும் அனாதி அஜம் வரும்? நம்ம சம்பிரதாயத்தில் நித்திய சூரியல் ஒத்துட்டுருக்குமா இல்லையா? இந்த நித்திய சூரியல்லாம் எம்பெருமானோட நித்திய சங்கல்பத்தினால எப்பயுமே அவள் பிறக்காமல் இருந்துட்டுருக்கா, அவள் லட்சணம் போய் சேரும். ஆனால் என்னென்னா அவள் ஸ்வரூபம் இருக்கு இல்லையா, ஆத்மஸ்வரூபம், அது காமன். அதுக்கு அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு பிறப்பு இறப்பு உண்டு, பட் பகவானுடைய சங்கல்பத்தினால அவள் இருக்காள் ஐய, சுவாபாவிகமாக அவள் இல்லை, அதனால் அவள் எடுத்துக்க முடியாது. அனேன பதேன ஆதிமத அஜாத் முக்தாத்மன விசஜாதியத்துவ முக்தம், ஆதிமத அவளுடைய பிறப்பட்ட தன்மைக்கு ஒரு ஆதி உண்டு. என்ன சொல்கிறா, ஸ்ரீவைகுண்டம் போனே டேட் ஸ்டாம்ப் போட்டுருவா, என்ட்ரி உண்டு, எந்த டேட்டில் உள்ளே வந்தா அப்படின்னு. எல்லோரும் அங்கே போன அப்புறமா சீனியாரிட்டி வேணுமா இல்லையா, யார் முன்னாடி வந்தால் பின்னாடி வந்தான்னு சொல்லிட்டு சொல்லுவாள், நமக்குலாம் தெரியும் அங்கே போய் பார்த்துதான் தெரியும் போகுது, பட் ஒரு இது இருக்கும். அப்போது அந்த முக்தாத்மா இருந்தான்னா அப்போ நிச்சயமாக அவன் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கான், திறந்திருக்கான். அதனால் அனாதின் பதம் போட்டதுனால அந்த முக்தாத்மாவும் கிடையாது, அவளை காட்டிலும் விலட்சணமானவன். ஏன்னா இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஞானம்ன்றது தெளிவாக இருக்கணும், எப்பவுமே சந்தேகமே இல்லாமல் ஞானம். பிரம்மம்னா என்னன்னு கேட்டால் அந்த பிரம்மத்துக்கு லட்சணம் தெரிஞ்சால் தான் தெரிஞ்ச முடியும் ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போ எடுத்த உடனே பிரம்மத்தை காட்டக்கூடிய ராலியம், ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு சித்தனம் பண்ணுறதுக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் கரெக்டாக சொல்லணும், அப்போ தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும் ஒழுங்காக என்னன்றதை. அதுக்காக தெளிவாக இதை காட்டிலும் வேறு, இதை காட்டிலும் வேறுன்னு சொல்லிட்டு வரார். முக்தாத்மனோகி அஜத்வம் ஆதிமத்து, முக்தாத்மாக்கள் முக்தாத்மாக்களுக்கு அவளுடைய பிறப்பட்ட தன்மை இருக்குது, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. தச ஹே சம்பந்தசிய பூர்வகிருத்தத்வாத்து ததர்கதான் அஸ்தி, அவளுக்கு ஹே சம்பந்தம் இருந்திருக்கு முன்னாடி, இப்போ இல்லை. ஹேன்னா துக்க சம்பந்தம் இருந்திருக்கு, இப்போ இல்லை அவள் முக்தாளுக்கு. அத்த அநாதிமிதி அனேன ததன அனர்ஹத்தையா பிரத்தி நீக்கத்தா உச்சதே நிரவத்தியம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறது. நிரவத்தியம்னா எப்போவுமே தோஷம் பண்ணுறது யாரு, பிரம்மம் எம்பெருமான். முக்தாள்னு கேட்டால் ஒரு சமயத்தில் அவளுக்கு தோஷம் இருந்தது, விதூத கல்மஷாகான்னு ஒரு ஒரு ஸ்டேஜில் அவளுக்கு அந்த தோஷங்கள்லாம் போயிடுது. ஏவம் ஹே சம்பந்த பிரத்தினீக ஸ்வரூபத்தையா ததர அனர்ஹம் மாம் லோகமகேஸ்வரம் லோகேஸ்வரானாமபி ஈஸ்வரம் மர்த்தியேஷு. லோகத்தில் இப்போ நம்ம ராஜாக்கள்லாம் இருக்கான் வச்சுருக்கோம்,
அவன் லோகேஸ்வரன் தான். ஆனால் அந்த ராஜா ஆஃப்டர் மனுஷன்தான். இப்போ பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ இருக்கானா, உயர்ந்த பதவியில் இருந்தால் கூட அவன் யாருன்னு பார்த்தோம்னா அவன் வந்து மனுஷன்தான். ஆனால் பெருமாவுண்டு கிடையாது, சர்வலோகத்துக்கும் மகேஸ்வரன் இருந்தால் கூட நம்மளில் ஒருத்தன் கிடையாது நிச்சயமாக. ஹேய சம்பந்த பத்தனீக சுரூபத்தையா தத அனர்ஹம் மாம் லோக மகேஸ்வரம். லோகத்துக்கு அங்கங்கே லோகங்கள் இருக்கலாம், பிராஜாபத்திய பிரபுத்தின்னு சொல்கிற அங்கே பிரஜாபதிகள் இருப்போ அவருக்கு லோகங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவளுக்கும் மேலே அப்பி ஈஸ்வரம் மர்த்தியேஷு அசம்மூடகா யோவேத்தி. இப்படி மனுஷாளுக்குள்ள குழப்பம் எல்லாம் எவன் தெரிஞ்சுக்கிறானோ, இத்தர சஜாத்தியத்தையா ஏகீகிருத்திய மோகா சம்மோகா தத் ரஹிதா அசம்மூடா. சம்மூடகான என்னன்னா, முன்னே சொன்னார் என்னையும் என்ன நினச்சிக்கிறான், வாசுதேவ சோனுகு ஒரு இளைஞனுடைய பிள்ளையை நினச்சிட்டு இருக்கா, நான் அப்படி இல்லை அப்படி நினச்சிட்டு இருக்கவாள் சம்மூடால், நினைக்காதவா அசம்மூடால். அப்படி என்ன ஒத்தார் இளையார் மிக்கார், ஒத்தார் மிக்கார் இளையாய மாமாய சொல்லணும்னு அதுதான், ஒத்தார் மிக்கார். அவனுக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாது, அவனை விட மேலாகவும் யாரும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ச மத்பக்தி உற்பத்தி விரோதிமிகி சர்வகி பாபகி பிரமிச்சது. எனக்கு பக்தி உண்டாடுறதுக்கு என்னென்ன விரோதிகளாக இருக்கும், என் என்ன என் என் பக்தி என்னுடைய என்னை பற்றி பக்தி உண்டாடுறதுக்கு என்னென்ன விரோதங்கள் இருக்கோ அதெல்லாம் என்னது, அது அதுதான் பாப்பம். அதுதான் முன்னாடியே சொன்ன போன இதுலேயே பாப்பம்னா என்னன்னு கேட்டேன், பூர்ணமான பக்தி உண்டாகாமல் பந்தமானது தடுக்கிறது இல்லையா, அந்த பந்தம் தடுக்கிறதுனால தான் பக்தி உண்டாகாமல் இருக்குது. அதனால் அந்த அந்த பந்தம் தான் பாபம், அந்த பாபத்திலிருந்து விடுபடுகிறான். எது விருத்தம் பவதி லோகே மனுஷியானாம் ராஜா, நம்ம சொன்னதை அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், மனுஷியானாம் ராஜா இதர மனுஷ சஜாத்தியா, மனுஷாளுக்கு ராஜா இருக்கானா அவனும் ஒரு மனுஷன்தான். ஆக மொத்தம் இது ராஜா சாந்தம் இருக்கான உய்ய அவனுக்கு எட்டு கை அப்படிலாம் ஒன்று கிடையாது, அவனும் மனுஷன்தான். கீழச்சித்து கர்மனா தாது ஆதிபத்தியம் பிராப்தா, ஏதோ ஒரு கர்மா புண்ணிய விசேஷத்தினால அவன் ராஜாவாக இருக்கான். ததா தேவானாம் அதிபதிகி அப்படி இந்திரன் இருக்கான், இந்திரனும் ஒரு தேவன்தான் அல்டிமேட்டாக, அவன் தேவர்களுக்கு அதிபதியாக இருந்தால் கூட அவன் ஒரு தேவன்தான். பிரம்மாண்டாதிபதி அப்படி இதர சம்சாரி சஜாத்தியாக, பிரம்மா சதுர்முக பிரம்மா இருக்காருன்னா அவரும் ஜீவன்தான், ஜீவாத்மா தான். தஸ்யாபி பாவனாத்திரைய அந்தர்கதத்வாத்து, பாவனாத்திரையத்தை நான் சந்தர்ப்பத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாவனாத்திரைன்னா கர்ம பாவனா பிரம்ம பாவனா உபய பாவனான்னு பேர். சில பேருக்கு கர்மா பாவனா மட்டும்தான் இருக்கும், சில பேருக்கு பிரம்ம பாவனா இருக்கும், சில பேர் ரெண்டும் இருக்கும். அப்போ அதில் அந்த பிரம்மா மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு ரெண்டுமே உபய பாவனா உண்டு. அவளுக்கும் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கிறதுனால, அவ கர்ம சம்பந்தம் இருக்கிறதுனால இல்லையா, யோ பிரம்மானம் எததாதி, பிரம்மாவை எவன் படைத்து தரிக்கின்றானோன்னு ஒரு ஸ்ருதி சொல்கிறது. அதனால் ததா அந்நேபி ஏகேச்சன அனிமாத் ஐஸ்வர்யம் பிராப்தாக, வேறு யார் இருந்தாலும் அனிமாதி என்பது யோகா யோகசாஸ்திரம் சொல்கிறதுனா, யோகா அஷ்டாங்க யோகத்தை ஒழுங்காக பண்ணினா சில சித்தியெல்லாம் கிடைக்கிறது. ஹனுமான் சாலிசால வரைச்சு அஷ்ட சித்தி வருதோமோ, அஷ்ட சித்தி சொல்கிறது அனிமா லகிமா கரிமான்னு போடுறது, அதாவது ரொம்ப லைட்டாக ஆகிடுறது, ரொம்ப ஹெவி ஆகிடுறது, தூக்க முடியாமல் அந்த மாதிரிலாம் இருக்குது. யோகா யோகசாஸ்திரம் சொல்கிற அதெல்லாம் ஒத்துக்கிறோம். அப்படி அவளை அந்த சித்தியை அடைஞ்சிட்டா வச்சுருக்கோம், நிச்சயமாக அவளோட சக்தியெல்லாம் வேறு மாதிரியே இருக்கும். ஆனால் அவளாலும் தெரிஞ்சுக்க முடியாது, என்ன சித்தி அடைஞ்சாலும் மொதல் ஜீவாத்மா தான் சொல்வம் மாறப்போகிறது. அயந்து லோகமகேஸ்வரா, எம்பெருமான் யார், லோகமகேஸ்வரா காரியகாரணாவஸ்தாத்து அச்சேதனாத்து பத்தாத்து முக்தாச்சு சேத்தனாத்து ஈஷதவியாத்து சர்வஸ்மாத். இது அச்சேதனங்கள் என்ன, பத்த ஜீவன் என்ன, முக்த ஜீவன் என்ன, இவைகள் என்னது காரியகாரணாவஸ்தா உண்டு, காரியமாக இருக்குது காரணமாக இருக்குது, அப்படிப்பட்ட அச்சேதனமாக இருக்குது இந்த பத்த முக்த ஆத்மாக்கள்லேருந்து. இவைகள்லாம் ஈஷதவியம், ஈஷதவியம்னா ஆளப்பட வேண்டியவை. அவை சர்வஸ்மாத்து நிகிலேய பிரத்யேக அனவதிக அதிசய அசங்கேய கல்யாண ஏகதானதையா நியமன ஏகஸ்வஸ்வபாவதையாச்ச விசஜாதீய இதி. அனைத்து விதமான தோஷங்கள் இல்லை, கல்யாண குணங்களோடு கூடியக்கூடிய பெருமான் இவா எல்லாம் இவாள்லாம் என்னன்னு கேட்டால் இவாளை நியமிக்கிறனா இருந்துட்டு இருக்கான். அப்படி விசஜாத்தியான இவைகளது வேறுபட்டனா இருக்கக்கூடிய இதர சஜாத்தியதாம் இதர சஜாத்தியதா மோகரஹிதா யோமாம் வேத்தி. அப்போ எம்பெருமான் மற்ற அனைத்து விஷயங்களை காட்டிலும் விலட்சணமானவன் எவன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் சர்வைகி பாப்பைகி பிரமுச்சத்தை எத்தி, அவன் அனைத்து விதமான பாப்பங்களிலிருந்தும் விடுபடுகிறான்னு இந்த மூணாவது பத்தியம் முடிகிறது. நாலாவது பத்தியத்தை நம்ம அந்த இன்ட்ரடக்ஷன்லேருந்து அடுத்த இதில் பார்க்கலாம். 328 ஆரம்பிக்கிறேன்.
ஏவம் ஸ்வஸ்வபாவானுசந்தானேன பக்திப்பத்தி விரோதி பாபநிரசனம் விரோதி நிரசனாத்தியவ அர்த்ததோ பக்துத்பத்தியம் ச பிரதிபாத்திய சர்வைஸ்வர்யஸ்வ கல்யாண குணகண பிரபஞ்சானுசந்தானேன பக்தி விருத்தி பிரகாரம் ஆகன ஆரம்பிக்கிறார். நாலாவதுக்கு அது இன்ட்ரொடக்ஷனாக இருக்குது, அதை வந்து அடுத்த கிளையத்தில் கபிதார்த்திகசிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.